வேதா பஸ்ல இருந்து எடுக்கிறீங்களா மாதாஜி? இல்ல மாதாஜி, வேதா பேஸ்ல இருக்கணும். அது எங்க இருக்கணும்னு எனக்கு தெரியாது. பட் இந்த 3 இம்பார்ட்டன்ட் அடிக்கடி நான் நோட்டீஸ் பண்ணியிருக்கேன் புக்கு. ஸோ அதனால எனக்கு கரெக்டா ரெஃபரன்ஸ் கிடைச்சிச்சு. ஸோ இந்த 3 ஒரு தடவை நம்ம பாத்துக்கலாம் அப்படின்னு எடுத்தேன். எங்க காணும் தாரேஷ் மேம் வந்துட்டாங்க? நீங்க வந்துட்டாங்க மேம். ஓகே. சயே வாயம் வருவாங்க, 2 நாள் தான் வரல. ஓகே, இது சொல்லலாம் நீங்க. சயே வாயம் மயா தேதிய யோக புரோக்த புராதன மாதாஜி ஸ்கிரீன் இல்ல மாதாஜி. நான் ஷேரே பண்ணல. நீங்க உங்களுக்கு இதுக்குள்ள தெரிஞ்சுக்கணும். சஹே வாயம் மயா தேதிய யோக புரோக்த புராதன பக்தோ சிமே சக சேதி ரகசியம் ஹே தத் உத்தமம். ஐ திங்க் 4.3 மாதாஜி. 4.3. தேங்க்ஸ் மாதாஜி. வாயம் தெரியலைங்க மாதாஜி, நம்பர் தான் ஞாபகம் இருக்கு, ஸ்லோகம் தெரியலைங்க மாதாஜி. புக்கு ஸ்கிரீனை பார்த்து சொல்றீங்களா? ஓகே, அது காட்டுறதுக்குள்ள டைம் ஆயிடும் பார்த்தேன். சரி, இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்லோகம் ஏதாவது எல்லாரும் ஒண்ணு சொல்லுங்க. விஜயகுமாரி மாதாஜி ஸ்டார்ட். மமைவாம்சோ ஜீவலோகே ஜீவபூத சனாதனக மனசஷ்டான் இந்திரியாணி பிரகிருதிஸ்தானி கர்ஷதி. வெரி நைஸ். கலைவாணி மாதாஜி. எத்திர யோகேஸ்வர கிருஷ்ணோ எத்திர பார்த்தோ தனுர்தரக தத்ர ஸ்ரீ விஜயோ பூதி துர்வாணி தீர்மதிர்மம. நெக்ஸ்ட். ये यदा मां प्रपद्यन्ते तां सदैव भजाम्यहं मम वर्त्मानुवर्तन्ते मनुष्या पात सर्वसः. हरे कृष्णा, हरि बोल. नेक्स्ट. पत्रं पुष्पं फलं तोयं यो मे भक्त्या प्रयच्छति तदहं भक्त्युपकृतम् अश्नामि प्रेतात्मनः. हरे कृष्णा. வேற யாராவது தெரியுமா? ஹரே கிருஷ்ணா. ஒரு செகண்ட், மல்லிகா மாதாஜி பண்ண சொல்லுங்க. சொல்லுங்க. ஜன்ம கர்மச்ச மே திவ்யம் ஏவம் யோ வேதி தத்வதஹ த்யக்த்வா தேகம் புனர்ஜன்ம நைதி மாமேதி சோர்ஜுன. சர்வதர்மான் பரித்யஜ்ய மாம் ஏகம் சரணம் வ்ரஜ அவஜானந்தி மாமூடா. மாதாஜி கொஞ்சம் முடிக்க சொல்லுங்க, விடுங்க. பத்மா மாதாஜி அவங்க முடிக்கட்டும். சர்வதர்மா பரித்யாக முடிங்க. சர்வதர்மான் பரித்யஜ்ய மாம் ஏகம் சரணம் வ்ரஜ. அதுக்கப்புறம் என்ன மாதாஜி? பத்மா மாதாஜி இப்ப சொல்லுங்க. அவஜானந்தி மாமூடா மானுஷம் தனுமாஸ்ரிதம் பரம் பாவம் அஜானந்தோ மம பூத்தம் மகேஸ்வரம். வெரி நைஸ். ஹரே கிருஷ்ணா. ஓகே மேம், யூ கேன் டேக் மேம். தேங்க் யூ சோ மச். ஹரே கிருஷ்ணா. தேங்க் யூ மேம். புக்க பார்த்து எல்லாருமே சொல்லலாம். புக்க பார்க்காம சொல்றதுக்கு தான் நான் புக்க பார்க்கல மாதா. திடீர்னு நீங்க பாத்தீங்கன்னு சொல்ல யாருமே பார்க்கல, பட் சொல்றேன். அண்ட் ஒருத்தங்க சொல்றச்சே இன்னொருத்தங்க இன்டரப்ட் பண்ணாங்க. அதனால கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிட்டேன் மாதாஜி. இது பிரேயர்ல சொல்றது நானு. அது ஓகே. அது ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மேம், we will discuss someday ma'am about the thing. NND Prabhu spoke again yesterday, very long night. So I'll update you everything, strategy, ETG and all. நான் presentation பண்ணதை வச்சு I will sit with Mohandas Prabhu also. We'll identify who can do. Meanwhile நீங்க கிளாஸ் முடிஞ்சிட்டு இவங்க யாரெல்லாம் என்ன டைப் ஆஃப் சர்வீஸ் பண்ணுவாங்கன்னு திங்க் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே. The team like Prema Mataji, Pushpa Mataji, Malika Mataji. Malika Mataji anyway teacher circle we can pull her. But Kalavati Mataji, Vijay Kumari Mataji இதெல்லாம் இவங்கெல்லாம் யாரெல்லாம் சர்வீஸ் பண்றதுக்கு ரெடியா இருக்காங்க? லைக் கையை உயர்த்துங்க மாதாஜி ப்ளீஸ். ஐ திங்க் மாலதி மாதாஜி வாஸ் ரெடி டு டு. என்ன பண்ணணும் மாதாஜி? அது என்ன பண்ணனும்னு அப்புறம் சொல்றோம். என்ன சர்வீஸ்ன்றது உங்களுக்கு தகுந்த சர்வீஸ் உங்களுக்கு. ஓகே, நான் சர்வீஸ் பண்ண ரெடி மாதாஜி. எல்லாரும் யாரெல்லாம் சர்வீஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கை தூக்குங்க. சேவை பண்றவங்க எல்லாரும் ஹேண்ட் ரைஸ். யாரு சர்வீஸ் பண்ணணும்னு விரும்புறீங்களோ அவங்க ஒண்டி விஜயகுமாரி மாதாஜி இந்த பேர் ஒண்டி நோட் பண்ணிக்கோங்க. மாலதி மாதாஜி எங்களால தெரிஞ்ச சர்வீஸ் பண்றோம் மாதாஜி. உங்களுக்கு என்ன சர்வீஸோ அது கொடுப்போம். யாரு பண்றாங்க? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி நான் பூ கட்டுவேன் மாதாஜி, ரங்கோலி போடுவேன் மாதாஜி. விஜயகுமாரி மாதாஜி அதுக்கு அப்புறம் வரலாம். ஃபர்ஸ்ட் யாரெல்லாம் சர்வீஸ் பண்றதுக்கு ரெடியா இருக்காங்களோ அந்த நேம்ஸ் நோட் பண்ணுங்க. அனுசயா மாதாஜி கையை நோட் பண்ணிக்கிறேன் மாதாஜி. அனுசயா மாதாஜி சர்வீஸ்னா ஆன்லைன் சர்வீஸ் மாதாஜி. ஆன்லைன் ஆஃப்லைன் எல்லாமே. ஆஃப்லைன்ல நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் ஆன்லைன் சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் ஆன்லைன் சொல்லுங்க. ரைட் மாதாஜி ஆஃப்லைன்ல பண்ற மாதாஜி. அத ஃபர்ஸ்ட் ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க, அதுக்கு அப்புறம் பாத்துக்கலாம். சரி மாதாஜி. என்ன பண்ணலாம் உங்களுக்கு என்ன பண்ண முடியுமோ. உங்க யாரையுமே நான் French டு தமிழ் டிரான்ஸ்லேட் பண்ண சொல்ல மாட்டேன். டோன்ட் வரி. என்ன மாதாஜி?
வேற பிரெஞ்சுல லாங்குவேஜ்ல இருந்து இருந்து தமிழ் உங்களை தமிழ் டிரான்ஸ்லேஷனுக்கு நான் உங்களை சொல்ல மாட்டேன். ஆனா தெரிஞ்சதுதான் சொல்லுவோம். சோ நீங்க வரி உங்களுக்கு என்ன தெரியுமோ அது எங்களுக்கு தெரியும். நீங்க உங்களுக்கு என்ன செய்ய முடியுமோன்றது எங்களுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால அதை வச்சுதான் உங்களுக்கு கொடுப்போம். ஏன்னா அதனால நிறைய பேரை நான் மிஸ் பண்ணிடுறேன். அதனால நாங்க ஹேண்ட் ரைஸ் பண்ண சொல்றோம். எஸ் எஸ் விஜய் மாதாஜி நோட் பண்ணிட்டீங்களா? நோட் பண்ணிட்டே இருக்கேன் மாதாஜி. எஸ் பிரேமராணி மாதாஜி யூ ஹாவ் டு ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. பிரேமராணி மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க, நம்ம செய்வோம். விஜயகுமாரி மாதாஜி ஆர் விஜயகுமாரி மாதாஜி, ஜெயஸ்ரீ கண்ணன் மாதாஜி, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. உங்களுக்கு என்ன முடியுமோ சேவை அந்த சேவை கண்டிப்பா கொடுப்போம் மாதாஜி, செய்யுங்க. ஓகே எஸ் எஸ் கொடுங்கோ. So basically சித்ரலேகா மாதாஜி, ஜெயந்தி மாதாஜி எல்லாம், லலிதா கண்ணன் மாதாஜி எல்லாம் சர்வீஸ் பண்ண விரும்பல, மத்தவங்க எல்லாம் விரும்புறீங்க. இல்லை இல்லை இல்லை, நான் கை தூக்கிட்டு நீங்க பாக்கல. நான் பாக்கல. லலிதா மாதாஜி சரி, அப்ப லலிதா கண்ணன் மாதாஜி எஸ் ஆட் பண்ணுங்க. நான் ஐம் ரெடி டு டூ எனிதிங். ஹரே கிருஷ்ணா. ஓகே, விஜயகுமாரி மாதாஜி இந்த பேரெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. எஸ் மாதாஜி. பிரேமா மாதாஜி, பத்மா மாதாஜி, அது ஓகே, நீங்க கலாவதி. சொல்ல வேண்டாம். நீங்க நோட் பண்ணிட்டு அப்படியே அந்த செட் ஆஃப் நேம்ஸ் வந்து நீங்க எனக்கு ஒரு போட்டோ எடுத்து அனுப்பிச்சிடுங்க. தமிழ்ல எழுதுவீங்களா நீங்க? ரெண்டுமே எழுதுவேன். தமிழ்லயும் எழுதுவேன், இங்கிலீஷ்லயும் சரி, எழுதுவேன். கொஞ்சம் தயவு செஞ்சு இங்கிலீஷ்ல எழுதி எனக்கு ஒரு போட்டோ அனுப்பிச்சிடுங்க. எஸ் மாதாஜி. ரைட், தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. என்ன ஹரே சர்வீஸ் மாதாஜி, அதனாலதான் செய்யல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யாரு? அது ஜெயந்தி மாதாஜி, அனுசு. ஜெயந்தி மாதாஜி, Okay, அனுசே next மாதாஜி வந்து மாரே. பல்ராம் ஜெயந்திக்கு நம்ம எல்லாருமே டார்கெட் பண்ணலாம் போறதுக்கு. ஏன்னா கிருஷ்ண ஜெயந்தி நிறைய பேர் வீட்ல இருக்கணும்னு சொல்வீங்க. சோ பல்ராம் ஜெயந்திக்கு போனோம்னா நம்ம முன்னாடி கூட போலாம். பல்ராம் ஜெயந்திக்கு எல்லாரும் போய் தான் ஆகணும். அன்னைக்கு தான் டெம்பிள் இனாகிரேஷன். ஓ ஐயோ கிருஷ்ணா, மேம் முன்னாடியே போயிடலாம் மேம். அண்ட் தென் முன்னாடி ஒரு வாட்டி போயிட்டு வரணும். போயிட்டு மேம் வரணும். பல்ராம் ஜெயந்தியோட டேட்ஸ் பார்த்தா ஒரேடா புக் பண்ணிடலாம். அதுக்குதான். பல்ராம் ஜெயந்தி ஆகஸ்ட் 19th அன்னைக்கு தான் வந்து டெம்பிள் இனாகிரேஷன். ஓகே, விஜயகுமாரி மாதாஜி அந்த 19th முன்னாடி எந்த டே வருது அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து ஒரு பிளான் போட்டு சொல்லுங்க, எப்போ போலாம் எப்போ வரலாம்னு. ஓகே எஸ் மாதாஜி. மே ஓகே. மாசம் ஸோ 19th நம்ம 19th காலையில போய் இறங்க முடியாது. ஒரு நாள் 2 நாள் முன்னாடி இருக்கணும். ஓகே, வரதும் 20th கிளம்ப முடியாது. மேம் குரு மகாராஜ் வருவார்ல? எஸ், தீட்சைகள் எல்லாம் இருக்கும். சோ ஒரு டோட்டலி ஒரு மினிமம் 3 days 4 days போடுங்க பிளான் மினிமம். எஸ் மாதாஜி. ரைட், சோ அது டேட்ஸ் பார்த்துட்டு. ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு ட்ரிப் நம்ம எல்லாரும் போயிட்டு மேம் வரணும். அதுவும் டிசைட் பண்ணலாம் மேம். இது வந்து இது ஒண்ணு ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். ஏன்னா இது கண்டிப்பா போகணும். தீக்ஷா கிரவுட். அதுக்கு முன்னாடி என்ன டேட்னு நீங்க சொல்றீங்களா மாதாஜி? தீட்சை வந்து ஆகஸ்ட் 15th மாதாஜி. 19th. 19th. இப்போ as of ஆகஸ்ட் குரு மகாராஜ வந்தப்பதான் பண்ணுவாங்க. நேத்துதான் நான் சொல்லிட்டே இருந்தேன் இல்லையா, ஐ ஹாவ் சம்திங் கண்டிப்பா. ஏன்னா மறுபடியும் குரு மகாராஜ் வர வச்சுட்டே இருக்க மாட்டாங்க பிரபுஜி. அதனால அந்த சுச்சுவேஷன்ல அங்கேயே இருந்து கூட நீங்க பண்ண வேண்டியிருக்கும். அன்னைக்கு கண்டிப்பா பண்ண மாட்டாங்க. ஏன்னா இனாகிரேஷன். Yes. I log out ma'am. You carry on. Yes. I'll be holding. Thank you so much. Vijay Mataji, இது எனக்கு WhatsApp பண்ணிடுங்க. Thank you so much ma'am. அனுப்பிட்டேன் உங்களுக்கு. விஜயகுமாரி மாதாஜி, சேதுலட்சுமி நாம் நோட் பண்ணிக்கோங்க. எஸ் நோட் பண்ணிட்டேன் மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. எல்லாருமே அவங்களுடைய ட்ரிப்ஸ் எல்லாமே எப்படி பிளான் பண்ணணும்னா 19th ஆகஸ்ட் வந்து அந்த டைம்ல வந்து எங்கேயுமே பிளான் பண்ணிக்காதீங்க. இப்பவே உங்களுக்கு முன்னாடியே சொல்லிட்டேன். ஸோ அதாவது ட்ரெயின் டிக்கெட் ஏதாவது புக் பண்ணி வச்சுக்கணும்னா கூட இப்போ இந்த இதெல்லாமே ஷெட்யூல் பண்ண பிறகு அதுக்கேற்ற மாதிரி ஒரு 3 நாள் 4 நாள் வந்து ஷெட்யூல் பண்ணிக்கோங்க. ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப கம்மியாவே கிடைக்கும் இப்போ உங்களுக்கு இல்லையா. ஸோ வரது போற அந்த ட்ரெயின் டிக்கெட் மாத்திரம் புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அங்க தங்குறது உணவு எல்லாமே வந்து அங்க எல்லாமே பார்த்துப்பாங்க. ஓகேங்களா. ஸோ இது வந்து நீங்க கண்டிப்பா இந்த சேவை செய்யணும். பகவானுடைய ஸ்தலத்துல போய் சேவை செய்யறதுக்கு உங்களுக்கு அந்த வாய்ப்பு இருந்தால் ஒழிய கண்டிப்பா நாம வந்து உங்களுக்கு மட்டும் இல்லை, எனக்கும் தான் சேர்த்து. ஓகே, எவ்ரி1 ஆல் ஆர். இப்ப உங்களுக்கு நான் சொல்றேன்னா அது என்னையும் உங்களோட சேர்ந்து வச்சுதான் சொல்றேன். நான் வீட்டுல பெர்மிஷன் எல்லாம் நேத்தே வாங்கிட்டேன் மாதாஜி, போறதுக்கு சரின்ட்டாங்க. கிரேட் கிரேட். சி மாதாஜி ரொம்ப எள்ளுன்னா எண்ணெயாவே ஆயிட்டாங்க அதுக்குள்ளேயே. ஓகே, ஸோ அந்த மாதிரி ஹரே கிருஷ்ணா. ஸோ எல்லாருமே வரத்துக்கு ட்ரை பண்ணுங்கோ. ஏன்னா திஸ் இஸ் அகேஷன் குரு மகாராஜ் ஆசீர்வாதங்கள் இல்லையா. ஸோ தீட்சை எடுக்கிறவங்க கண்டிப்பா அவங்க வந்து டைரக்டா வந்துருவாங்க. பட் தீட்சை எடுக்காதவங்க ஆனா ஸ்டில் டெம்பிளுக்கு வரணும்னு நினைக்கிறவங்க ப்ளீஸ் பிளான் அக்கார்டிங்லி. சித்ரலேக் மாதாஜி நீங்க கூட உங்க வீட்டுல கண்டிப்பா கேட்டுட்டு வாங்கோ. ஓகே, ஸோ வேற யாரு வரதெல்லாம் முடியாது மாதாஜி, பாக்கேன். ஓகே, பாக்கலாம். கடவுள் என்ன விடுறாரு.
உங்க பிரயத்தனம் பண்ணுங்க. ஓகே கிருஷ்ணர் என்ன சொல்றாரோ அதுதான் கேட்க முடியும். இப்போதைக்கு ஒண்ணுமே பேசிக்க முடியும். ஓகே ஓகே மாதாஜி. பட் யூ ஹாவ் டு அட்லீஸ்ட் உங்க இன்க்ளினேஷன் இருக்கணும். உங்க மனசுல இன்க்ளினேஷன் இருந்தாதான் கிருஷ்ணர் கூட ஓகே சொல்வார். நீங்களே நினைக்கலன்னா கிருஷ்ணர் என்ன பண்ணுவார் இல்லையா? சோ யூ ஷுட் திங்க். இப்பவே எல்லா இடத்துக்கும் வரணும் பார்க்கணும் இருக்கு. அது நான் இஷ்டப்பட்டா நடக்காது. பகவான் இஷ்டப்பட்டா. நீங்க இஷ்டப்படுங்கோ, அப்ப பகவான் அதை இஷ்டப்படுவார். ஓகே சோ டோன்ட் வரி, இட் வில் ஹேப்பன். ஆனா நீங்க மனசுல எஸ் போகணுன்றதுக்கான ஒரு அப்ளிகேஷன் கண்டிப்பா போட்டு வைங்க. ஓகே பெரிய அப்ளிகேஷன் போட்டு வைங்க. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜாயம் உதீரயேத் நஷ்டப்ராயேஷு வதரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர் பவதி நைஸ்திகி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனேய ஷலாகய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं तदा स्वपदान्तिकम्. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतारुभ्यश्च कृपा सिन्धुभ्यैव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. நம்ம இன்னைக்கு 19th ஸ்லோகம் இல்லையா? லோவர் ஹேண்ட் பண்ணிடலாமா மாதாஜி? 20 மாதாஜி. 20யா? ஓகே உஷா மாதாஜி நேத்து முந்தினத்து கிளாஸ் எடுத்துருப்பாங்க உங்களுக்கு இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஆமா, ரிவிஷன் ஆச்சா எல்லாமே? செகண்ட் கேண்டோ ஒரு சின்ன ஒரு ரீகேப். ஃபைன் ஃபைன் குட். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம் மாதாஜி. நமஸ்காரம் மாதாஜி. நமஸ்காரம் நமஸ்காரம் எல்லாருக்குமே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நமஸ்காரம். நமஸ்காரம் நமஸ்காரம் வணக்கம் வந்தனங்கள் பிரணாம்ஸ் எல்லாமே. ஓகே பக்தியில ஒரு சின்ன அந்த கான்செப்ட்ல ஒரு லெக்சர் மாதிரி ஃபர்ஸ்ட் செகண்ட் கேண்டோல மாதாஜி. குட் மாதாஜி. இட்ஸ் a wonderful thing. உங்களுக்கு ரீகேப் ஆனது குட். எல்லாரும் ஒரு முறை ரிவிஷன் பண்ண மாதிரி இருந்திருக்கும் இல்லையா? ஆமாம். ஃபர்ஸ்ட் கேண்டோ அண்ட் செகண்ட் கேண்டோ. இது 20வது. தஸ்மின் லப்த பதம் சித்தம் சர்வாவயவ சம்ஸ்திதம் விலக்ஷய. பண்ணிட்டேன், இப்பதான் ப்ரேயர் பண்ணிட்டேன். இது பண்ணல, ஒரு நிமிஷம் பார்த்து. நம்ம இது பாட்டுதான் ப்ரேயர் பண்ணிட்டேன். கலாவதி மாதாஜி உங்களுக்கு தான் நினைக்கிறேன், கொஞ்சம் மியூட் பண்ணிக்கோங்க. கருகரு. ஜய ராத மாதவ குஞ்ச பிஹாரி. ஜெய ராதா குஞ்ச பிஹாரி. ஜய ராத மாதவ குஞ்ச பிஹாரி. ஜெய ராதா ஜய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி. ஜெய கோபி ஜன கிரிவரதாரி. ஜய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி. ஜெய கோபி ஜன கிரிவரதாரி. யசோதனந்தன பிரஜன ரஞ்சன. யசோதனந்தன பிரஜன ரஞ்சன. யசோதனந்தன பிரஜன ரஞ்சன.
రञ्जन यमुना तीरा वनचारी यमुना यमुना तीरा वनचारी यमुना तीरा वनचारी जय राधा माधव जय राधा माधव जय राधा माधव जय राधा माधव जय गोपी जन वल्लभा गिरिवरदा जय गोपी जन वल्लभा गिरिवरधारी जय गोपी जन वल्लभा जय गोपी जन वल्लभा गिरिवरधारी यशोदनन्दन व्रजजन रञ्जन यशोदनन्दन व्रजजन रञ्जन यमुनतीरा वनचारी यमुनतीरा वनचारी जय राधा माधव जय राधा माधव कुल बिहारी हरे कृष्णा कृष्णा हरे राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे ஐ திங்க் அன்மியூட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு யாருக்கு வாசிக்கணுமோ அவங்க வாசிக்கலாம். ஒரு நிமிஷம் எல்லாரும் கையை டவுன் பண்ணுங்க, ஹேண்ட் ரைஸ் லோ பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. பிரேமராணி மாதாஜி வாசிக்கிறீங்களா நீங்க? ஹரே கிருஷ்ணா. தஸ்மின் லப்த பதம் சித்தம் சர்வாவயவ சம்ஸ்திதம் விலக்ஷய தத்ர யுஜ்யாத் அங்கே பகவதோ முனிஹி. எஸ், வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாசிங்க வாசிங்க மாதாஜி. 20th ஸ்லோகம் வாசிங்க. வாசிக்கிறேன் மாதாஜி. நோ ப்ராப்ளம். எத்தனை பக்கம் மாதாஜி? 575 மாதாஜி. பதம் 20. எஸ். தஸ்மில்லத்த பதம் சித்தம் சர்வா பயவ சம்ஸ்திதம் விலக்ஷைகத்ர சம்யுஜ்யாத் அங்கே பகவதோ முனிஹி. ஹரே கிருஷ்ணா.
தஸ்மின் பகவானின் வடிவத்தில் லப்தபதம் நிறுத்தி சித்தம் மனம் சர்வ எல்லா அவயவ உறுப்புகள் சம்ஸ்திதம் நிறுத்தி விலக்ஷிய வேறுபடுத்தப்பட்டு ஏகத்ர ஒரு இடத்தில் சம்யுஜ்யாத் மனதை பதிய வைக்க வேண்டும். அங்கே ஒவ்வொரு உறுப்பிலும் பகவானின் முனிவர். மொழிபெயர்ப்பு. பகவானின் நிலையான வடிவத்தில் யோகி தன்னுடைய மனத்தை ஈடுபடுத்துவதில் இறைவனது எல்லா உறுப்புகளின் மொத்த நோக்கத்தை மனதில் கொள்ளாது பகவானின் ஒவ்வொரு தனிப்பட்ட உறுப்பிலும் தன் சிந்தனையை பதிய வைக்க வேண்டும். பொருளுரை. முனி என்னும் சொல் மிகவும் குறிப்பிடத்தக்கது. முனி என்றால் மன ஊகத்தில் அல்லது சிந்தனையில் உணர்வதில் இணங்குவதில் மிகவும் நிபுணர் என்று பொருள். அவர் இங்கு ஒரு பக்தராக அல்லது யோகியாக குறிக்கப்படவில்லை. பகவானின் வடிவத்தை தியானிக்க முயற்சி செய்பவர்கள் முனிவர்கள் அல்லது அறிவு கூர்மையில் குறைந்தவர்கள் ஆயினும் பகவானுக்கு உண்மையான தொண்டு புரிபவர்கள் பக்தி யோகிகள் எனப்படுகின்றனர். கீழே வர்ணிக்கப்பட்டுள்ள நெறிகள் முனிவர்களின் கவனத்துக்கு உரியது. பரமசத்தியம் அல்லது பரமபுருஷ பகவான் எந்த நேரத்திலும் ஒருபோதும் அருவமானவர் இல்லை என்பதை யோகி ஒப்புக்கொள்ளும் பொருட்டு பின்வரும் பதங்கள் எழுதப்பட்டுள்ளன. பகவானை அவருடைய தனிப்பட்ட வடிவத்தில் அங்கமாக உற்று பார்த்து அவை விளக்கம் தருகின்றன. பகவானை முழுமையாக நினைக்கும் போது சில சமயம் பகவான் அருவமாக இருக்கலாம். எனவே ஒருவர் முதலில் அவரின் பாத திருவடிகளையும் பின்னர் அவருடைய கணுக்கால்களையும் பின்னர் தொடைகளையும் பின்னர் இடுப்பையும் பின்னர் மார்பையும் பின்னர் கழுத்தையும் பின்னர் முகத்தையும் இன்ன பிறவற்றையும் நினைக்க வேண்டும் என்று இங்கு பரிந்துரைக்கப்படுகிறது. ஒருவர் பாத கமலங்களில் இருந்து தொடங்கி படிப்படியாக பகவானின் தெய்வீகமான உடலின் மேல் உறுப்புகளுக்கு தமது கவனத்தை உயர்த்த வேண்டும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நெக்ஸ்ட் வரக்கூடிய ஸ்லோகங்கள் 21வது ஸ்லோகத்துல இருந்து 32வது ஸ்லோகம் வரைக்குமே பகவானுடைய அங்கங்களை பற்றி இல்லையா, அவ்வாறு அதையெல்லாம் எண்ணிக்கொண்டு தியானம் செய்வதை முறையை பற்றி தான் அடுத்து வரக்கூடிய ஸ்லோகங்கள் எல்லாம் நம்ம பார்க்க போறது. அதற்கு ஒரு முன்னுரையா தான் இதெல்லாம் எவ்வாறு தியானம் பண்ணணும் அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. அப்படின்னா நம்ம பகவானுக்கு ரூபம் உண்டு என்பதை ஒரு புறம் நம்மளால இந்த இடத்துல ஊர்ஜிதப்படுத்தப்படுகிறது. இந்த இடத்துல இந்த வியாக்கியானத்துல நம்ம பார்க்கும் பொழுது ஸ்ரீல பிரபுபாதர் அவர்கள் ரொம்ப அற்புதமாக எடுத்துரைத்திருக்கிறார். தஸ்மின் லப்த பதம் சித்தம் சர்வாவயவ சம்ஸ்திதம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. சம்ஸ்திதம் விலக்ஷய கத்ர சம்யுஜ்யாத் அங்கே பகவதோ முனிகி. தஸ்மின் பகவானின் வடிவத்தில் லப்த பதம் நிறுத்தி இல்லையா, அதாவது அவருடைய வடிவம் நம்மளால கொடுக்க முடியலன்னாலும் அட்லீஸ்ட் இப்போ ஒரு ரூபம் இருக்குங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியாது இல்லையா. பகவானுக்கு ரூபம் இருக்கு அப்படிங்கிறத மனசுல நிலைப்படுத்தும் பொழுது அந்த ரூபத்திற்கு என்னெல்லாம் இருக்கும் அப்படிங்கறது நம்ம பார்த்துட்டே இருக்கோம் இல்லையா, அர்ச்ச விக்கிரக ரூபத்துல. அப்படி பார்க்கும் பொழுது அந்த ரூபத்துல கால்கள் உண்டு இல்லையா, அந்த கால்களை எண்ணிக்கொள்வது. நம்ம ரூபத்தை கொண்டு வர முடியாது, ஆனா கால்கள் இருக்கின்றது என்பதை மனதுல நாம நிலைநிறுத்த முடியும். சோ பகவானுடைய கால்கள் மற்றும் கணுக்கால் மடுத்தும் தொடை இடுப்பு இல்லையா, மார்பு கைகள் புஜங்கள் இல்லையா. சோ மற்றும் அவர் கையில இருக்கக்கூடிய இதெல்லாமே கழுத்து, அடுத்து முகம், அழகான முகம், தாமரை கண்கள், எள்ளுப்பூ நாசி இல்லையா, அழகான காதுகள், அவருடைய புன்முறுவல் பூத்த வாய், இப்படி எல்லாத்தையுமே அவருடைய தலை மகுடம், இது எல்லாத்தையுமே நம்ம எண்ணிக்கொண்டு இதெல்லாம் பகவானுக்கு இருக்கு அப்படிங்கறத நாம அர்ச்சவிக்கிற ரூபத்துல நாம பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா நமக்கு எல்லாமே அதாவது இந்த கண்கள் ஊனக்கண்கள் தான் இல்லையா, அப்படின்னா புறக்கண்கள் தான். இதுல உண்மையை காணக்கூடிய அந்த தெய்வீக தன்மை இந்த கண்களுக்கு நமக்கு கிடையாது. ஏனென்றால் அத்தகைய பக்குவத்தில் நாம இல்லை என்பதை முதலில் நாம புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு முறை நாம் அந்த பக்குவத்திற்கு சென்றால் உண்மையிலே பகவானை தரிசிக்கக்கூடிய அந்த பக்குவம் கிடைக்கும். அவ்வாறுதான் யோகிகள் இவ்வாறே எண்ணிக்கொண்டுதான் அவர்கள் யோகத்தில் பயிற்சி செய்ய வேண்டும். ஆனால் பக்தர்களுக்கு இன்னும் ஒருபடி விலை, அதாவது அவங்க ராசா இல்லையா, அதாவது ரசங்கள்ல பகவானோட அதாவது சம்பந்தப்படுத்தி இருப்பார்கள் இல்லையா. அதனால பகவானுடைய ரூபத்தை ஒன்னொன்னா நினைக்கிறத விட அவங்க லீலைகள், பகவானுடைய செயல்கள் இல்லையா, அவருடைய நாமங்கள், இதை சொல்லும் பொழுதே நாமத்திலும் பகவானுடைய ரூபத்தை காணக்கூடிய பக்குவம், இப்படி எதை கண்டாலுமே பகவானை எண்ணக்கூடிய அந்த பக்குவம் பக்தருக்கு வரும். ஆனால் யோக நிலையில் பயிற்சி செய்பவர்கள் இவ்வாறுதான் படிப்படியாக பகவானை எண்ணிக்கொண்டு
அதாவது தியானத்தில் வந்து ஈடுபட வேண்டும் என்று வேத சாஸ்திரங்கள் வந்து பரிந்துரைக்கிறது. சோ எவ்வாறு தியானம் செய்ய வேண்டும் என்பதும் அதாவது ஒவ்வொரு ஸ்டேஜையும் பார்த்தோம் இல்லையா? அதாவது யமா, நியமா இல்லையா, ஆசனா, பிராணா, பிரத்யகாரா, தாரணா, தியானா, சமாதி, 8 நிலைகள். ஒவ்வொரு யோகியுமே இந்த நிலைகளை வந்து கண்டிப்பாக பயிற்சி செய்து, சமாதி நிலை என்பது பகவானை வந்து தன்னுடைய மனதில் நிலைநிறுத்தி கொண்டு அந்த ரூபத்தை காணக்கூடிய பக்குவம் அடையும் போதுதான் சமாதி நிலை இல்லையா? ஏன்னா அவங்க வந்து பகவானுடைய திருவிளையாடல்களோ பகவானுடைய செயல்களோ வந்து அவர்கள் எண்ணக்கூடிய பக்குவத்துல கிடையாது யோகிகள். ஆனால் பக்தன் அவ்வாறு கிடையாது. பகவான் அந்த புலன்களை அடக்கணும், பிரத்யேகாரா, அதை பத்தி அவன் யோசிக்கவே மாட்டான். அதே மாதிரி வந்து அதாவது ஆசனத்துல உட்கார்ந்துதான் செய்யணும்லாம் கிடையாது. அவன் எந்த ஒரு கைங்கரியத்துல ஈடுபட்டிருந்தாலும் பகவானுடைய கைங்கரியத்துல, இப்ப புஷ்பம் தொடுக்கிறோம் இல்லையா, அந்த புஷ்பம் வந்து அழகா தொடுத்து பகவானுக்கு அழகான ஒரு அலங்காரத்தை செய்யணும் அப்படிங்கிற ஒரு மனசோட செய்வோம் இல்லையா? அந்த மனசோடு செய்யும் பொழுது முழுமையாக பகவானில் லயித்து விடுவோம். சோ நம்ம அதாவது ஒவ்வொரு அங்கமாக நம்ம வந்து யோசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. முழுமையாக பகவானுக்காக செய்யறது. சோ இதை போட்டா பகவானுக்கு எப்படி இருக்கும் இல்லையா? நம்ம வீட்லயே அர்ச்ச விக்கிரகத்துக்கு நம்ம அழகான மாலை தொடுத்து போட்டால் அது பார்ப்பதற்கு ரொம்ப அற்புதமா இருக்கு இல்லையா? இன்னும் கொஞ்ச நேரம் அந்த அலங்காரத்தை நம்ம பார்க்கலாமே அப்படிங்கிற ஒரு மனசு வருது இல்லையா? சோ இது வந்து பக்தர்களுக்கு இருக்கக்கூடிய தன்மை. ஆனால் யோகிகள் வந்து இவ்வாறுதான் செய்வார்கள் இல்லையா? சாங்கிய தத்துவம் வந்து யோகிகளுக்காகத்தான் வந்து சொல்லப்பட்டிருக்கிறதே. ஏன்னா அவர்கள் அவ்வாறே சாங்கிய பிலாசபி இஸ் லைக் தட். ஏன்னா அவங்க வந்து மெட்டாபிசிக்ஸ் அதான் படிக்கணும். பிசிக்கல் ஸ்ட்ரக்சர், ஆத்மா, உடல், இதை பத்தி எல்லாமே அவங்க வந்து அனாலிசிஸ் பண்ணிதான் அதை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள். சோ அங்கே பக்தி வந்து கடைசியாதான். ஆனா பக்தனுக்கு வந்து பக்தி தான் முதன்மையாக இல்லையா? சோ எங்க ப்ரையாரிட்டி கொடுக்குறோன்றது, முதன்மை ஸ்தானம் பக்திக்கு யாரு கொடுக்குறாங்கன்றத நாம பார்த்துக்கணும். சோ இங்க இருந்து நம்ம வந்து பயிற்சி செஞ்சுட்டே வரும் பொழுது ஆட்டோமேட்டிக்லி எல்லாவற்றிலுமே நாம வந்து பகவானை வந்து நோக்கும் பொழுது பகவானே வந்து அடையப்படுகிறார் நமக்கு இல்லையா? சோ நாம இதெல்லாமே உட்கார்ந்து அவருடைய ரூபத்தை காண்பதற்காக நாம வந்து அலைய வேண்டியதே கிடையாது. எச்செயலிலும் என் நிலையிலும் பகவானை நாம தரிசிக்கின்றோம் என்ற உணர்வு வந்து நமக்கு கண்டிப்பாக அவ்வாறு இருக்கும் பொழுது பகவானும் வந்து ஒரு நாள் நமக்கு கண்டிப்பாக காட்சியும் அளிப்பார். சோ நம்ம அதாவது சுலபத்தில் காட்சி பெறக்கூடியது பக்தனுக்கு தான். ஆனால் யோகத்தில் மிக கடினமான முறைகள் வந்து பயிற்சி செய்ய வேண்டியிருக்கும். ஒரு முறை அந்த யோகத்தில் தவறி விழுந்தால் மீண்டும் வந்து நாம பயிற்சி செஞ்சுதான் அந்த நிலைக்கு போகணும். இட்ஸ் நாட் ஈஸி இல்லையா? ஏன்னா அங்க வந்து பகவானுக்கு நாம நினைக்கக்கூடியதெல்லாம் எண்ணிக்கொண்டு அவருடைய ரூபத்தை கொண்டு வந்து அதுக்கப்புறம்தான் வந்து நம்ம ரூபத்தை பார்க்க முடியலனாலும் ஒவ்வொரு அங்க அவயங்களும் பகவானுடையதை வந்து எண்ணிக்கொண்டு நாம தியான பயிற்சி செய்கின்றோம் இல்லையா? சோ அவ்வாறு எண்ணும் பொழுது நமக்கு அந்த தாரணா நிலை மற்றும் தியான நிலை வந்து ஸ்திரமாக்க வேண்டும். ஸ்திரமாக்கி சமாதி நிலைக்கு போகும் பொழுதுதான் நமக்கு வந்து உண்மையிலே பகவானுடைய தரிசனம் வந்து பெறும். இல்லைன்னா கிடையாது. ஆனா இங்க அப்படி கிடையாது. நம்ம வந்து பக்தியில போகும் பொழுது அவரோட என்ன சம்பந்தத்தை நாம் ஏற்படுத்தி இருக்கோம் இல்லையா? அதாவது சாக்கிய ரசமா, வாத்சல்ய ரசமா, இல்ல மாதுரிய ரசமா, இல்ல வந்து சாந்த ரசமா, இல்ல தாசிய ரசமா. இந்த ஹையர் அதாவது ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டியா இருக்கக்கூடிய இந்த 5 ரசங்கள், செகண்டரி ரசாஸ் வந்து நம்முடைய பாவத்தை வெளிப்படுத்துவது இல்லையா? ஒன்ஸ் ஒரு முறை நம்ம வந்து ரிலேஷன்ஷிப் எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டாலே பகவான்கிட்ட நம்ம கோச்சுக்கு கூட நமக்கு உரிமை உண்டு இல்லையா? அவரோட பிரேமை வாஞ்சையோட பேசுவதற்கான உரிமை உண்டு இல்லையா? அவரோட வந்து நம்ம வந்து அதாவது நம்ம ஏதாவது ஒண்ணு இருந்தா அவருக்காக செய்ய முடியல என்று இயங்கக்கூடிய அந்த ஒரு தன்மை இல்லையா? சோகத்தையும் நம்மளால வெளிப்படுத்த முடியும். பகவானே உனக்கு செய்யணும்னு நினைச்சேன், இப்போ போகணும்னு நினைச்சாங்க, சித்ரலேகா மாதாஜி சொல்றாங்க இல்லையா? எனக்கு அந்த சமயத்துல கண்ணன் என்ன வழி விடுவானோ வழி விடட்டமேன். சோ அப்போ மனசுல அந்த தெம்பு என்பது அந்த சமயத்துல கிடையாது. ஒரு முறை அந்த எஸ் போ அப்படின்னு சொல்லிட்டாக்க உடனே அவங்க வந்து உற்சாகத்தோட இருப்பாங்க இல்லையா? சோ அந்த மாதிரி நம்ம வந்து ஹாஸ்யம், அதாவது ஒரு நகைச்சுவையோட பகவானோட பரிவுரையாடல், இப்படி நம்ம வந்து மனசுல வந்து நம்ம வந்து பகவானோட வந்து சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்றது. இது வந்து ஹையஸ்ட் லெவலா நம்ம போகும் பொழுதுதான் இந்த பாவம் என்பது வரும். இது பிரேமையில வரக்கூடிய ஒன்று. ஓகே. ஆனா கனிஷ்டல சாதன பக்தியில இது வராது. சாதன பக்தியில நாம பயிற்சி தான் செய்வோம். ஓகே.
தஸ்மின் பகவானின் வடிவத்தில் லப்தபதம் நிறுத்தி சித்தம் மனம் சர்வ எல்லாம் அவயவ உறுப்புகள் சம்ஸ்திதம் நிறுத்தி விலக்ஷய வேறுபடுத்தப்பட்டு ஏகத்ர ஒரு இடத்தில் சம்யுஜ்யாத் மனதை பதிய வைக்க வேண்டும். அங்கே ஒவ்வொரு உறுப்பிலும் பகவானின் முனிவர் பகவானின் நிலையான வடிவத்தில் யோகி தன்னுடைய மனதை ஈடுபடுத்துவதில் இல்லையா, நிலையான வடிவத்தில். நிலையான வடிவம் என்பது அவருக்கு உணரக்கூடிய பக்குவம் வந்தாதான் நிலையான வடிவத்தை அவர் ஏற்றுக்குவார் இல்லையா. பகவானுக்கு ரூபம் உண்டு என்று ஏற்றுக்கொள்ளக்கூடிய இது யோகி. அப்பதான் அந்த 4 கைகளுடைய தரிசனத்தையும் அவர் பெறுவது யோகியானவர். அருவத்தை பிரகாசம், இது மாயாவாதிகள். ரூபமற்ற நிலை, வெறுமனை பிரகாசம். 2வது யோகி இல்லையா. இது 2மே பார்ஷியல் ரியலைசேஷன். முதல்ல பிரம்மன், அடுத்து பரமாத்மா. பரமாத்மா நிலையில் பார்க்கிறது யோகிகள். முழுமையான இதை பார்க்கறது அந்த கிரகத்துக்குள்ளே சென்றால் எப்படியும் இல்லையா, சூரிய பிரகாசம், சூரிய வட்டம், சூரிய கிரகத்துக்குள்ளே செல்லக்கூடிய அத்தகைய ஒரு உணர்தல்கள் எல்லாமே. அதுக்குள்ள போனா அங்க என்ன ஸ்டேட்டஸ் இல்லையா. இப்ப நாம கூட ஃபார் எக்ஸாம்பிள் வெளியில இருந்து ஒரு வீட்டு பார்க்கும்பொழுது பார்க்க அழகா இருக்கு இல்லையா, அது வெளியில எல்லாருக்குமே தெரியக்கூடிய. அடுத்து அந்த வீட்டு வாசப்படியாண்ட போகும்பொழுது நமக்கு என்னன்ற ஒரு சிச்சுவேஷன்ஸ் நமக்கு, அதாவது அந்த வீட்டு வாசப்படி கிளியரா நமக்கு தெரியுது. உள்ளுக்குள்ள போனாதான் அந்த வீட்டுக்குள்ள கட்டட அமைப்பெல்லாம் எப்படி இருக்குன்றது நமக்கு தெரியும் இல்லையா. வெளியில இருந்து பார்க்கும் பொழுது கட்டட அமைப்பு கண்டிப்பா தெரியாது. வாசல் வரைக்கும் போகும்பொழுது அந்த வாசல்ல இருந்து பார்க்கும்பொழுது கொஞ்சமா தெரியும். உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய வீட்டினுடைய இன்டர்னல் ஸ்ட்ரக்சர் எதுவுமே நமக்கு தெரியாது. ஒருவேளை ஹால் தெரியலாம், சோஃபா செட் தெரியலாம், ஒருவேளை கிச்சன் தெரியலாம், அவ்வளவுதான். இதெல்லாமே அந்த மாதிரி ஒரு பார்ஷியல் ரியலைசேஷன் எக்ஸாம்பிள்ஸ் தான் உங்களுக்கு நான் சொல்றேன். அதே மாதிரி வீட்டுக்குள்ளேயே செல்லும் பொழுது நம்மளால எல்லாவற்றையுமே பார்க்க முடியும் இல்லையா. அது போல பகவான் ரியலைசேஷன் அனைத்தையுமே உணருதல் தான். ஓகே, எல்லாத்தையுமே அவங்களால புரிஞ்சுக்கக்கூடிய தன்மை. சோ ஆனா இங்க யோகி பரமாத்மா நிலையில தன்னுடைய பக்தியை செயல்படுத்துகிறார். சோ பகவானின் நிலையான வடிவத்தில் யோகி தன்னுடைய மனதை ஈடுபடுத்துவதில் இறைவனது எல்லா உறுப்புகளின் மொத்த நோக்கத்தை இல்லையா, அதாவது தன் மனசுல பகவானுடைய அங்க அவயங்களை எண்ணிக்கொண்டு இல்லையா, எண்ணிக்கொண்டு பிம்பம் போட வேண்டாம். என்றது வேற, பார்க்கறது வேற, தாட்ல எடுத்துட்டு வர்றது வேற, விஷுவலைஸ் பண்றது வேற. விஷுவலைஸ் என்ன, நம்ம பிக்சரா எடுத்துட்டு வர்றது இல்லையா, அவருடைய ரூபத்தை நம்ம கண்ணு முன்னாடி நிறுத்துறது. அந்த ரூபம் தானாக தெரியணும், அதை நாம கற்பனையில எடுத்துட்டு வர வேண்டாம். ஆனா ஒவ்வொரு அங்கத்தையும் எண்ண முடியும் இல்லையா, நமக்கு எப்படி கால் இருக்கோ இல்லையா. சோ அதனால நம்ம அந்த மாதிரி பகவானுடைய திருப்பாதங்களை எண்ணுவது, அவருடைய கணுக்கால்களை எண்ணுவது, அவருடைய தொடைகளை எண்ணுவது, இடுப்பை எண்ணுவது, அதே மாதிரி வஸ்திரத்தை பார்ப்பது, மாலைகளை எண்ணுவது, ஆடை அலங்காரங்களை பார்க்கறது இல்லையா, அவருடைய ஸ்ரீசக்திகளை எல்லாம் எண்ணுவது. இது எல்லாமே தியான பயிற்சியில நமக்கு நிலை கொள்வதற்காக நாம ஒவ்வொன்றாக நம்ம எண்ணுகிறோம். மேலும் மனதிற்கொள்ளாது பகவானின் ஒவ்வொரு தனிப்பட்ட உறுப்பிலும் தன் சிந்தனையை பதிய வைக்க வேண்டும். சோ தாட் ப்ராசஸ என்ன வேண்டும், அதுவும் அங்கேயும் அப்படிதான் சொல்லியிருக்காங்க. சோ நீ பிம்பத்தை கொண்டு வையன்னு சொல்லல, அதனால நீங்க கன்ஃபியூஸ் ஆயிடக்கூடாது. சோ ஒவ்வொரு அங்கத்திலுமே நாம மனதை நிலை கொள்ள வேண்டும் என்று பொருள். முனி என்னும் சொல் மிகவும் குறிப்பிடத்தக்கு. ஏன்னா நம்ம காணக்கூடிய விஷுவலைசேஷன் பர்ஃபெக்டான்றது நமக்கு தெரியாது. நம்ம ஏதோ ஒரு ஏதோ ஒரு ரூபத்தை கொண்டு நாம இதுதான் பகவான் எண்ணக்கூடிய ஒரு பரிஸ்திதி கூட நாம தள்ளப்படுவோம். ஏன்னா மனசு சஞ்சலம் மிக்கது, அது நிலை கொள்ளாது. அதனால ஒரு ரூபத்தை எடுத்துட்டு அதே ரூபம் தான் நம்ம கடைசி வரைக்கும் பார்ப்போன்றதும் கேரண்டி கிடையாது. அதனால்தான் ரூபத்தை நாம மனதில் நிலைப்படுத்த வேண்டாம். வெறுமனே நம்முடைய அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஆலோசனைய நாம எதன் மேல வைக்கணும், பகவானுடைய திருப்பாதங்கள் மேல வைக்கணும், அவ்வளவுதான். முனி என்னும் சொல் மிகவும் குறிப்பிடத்தக்கது. முனி என்றால் என்ன அப்படின்னா, மன ஊகத்தில் அல்லது சிந்தனையில் உணர்வது. அதாவது நம்ம இத பகவானுடைய திருப்பாதங்கள், இது அவருடைய கால், எப்படின்னு நம்ம மனசுல ஒவ்வொன்னா ஒவ்வொரு பாகமா சிந்திக்கிறது. ஆக்சுவலி இணங்குவதில் அதுல ஒருநிலைப்படுத்துவது இல்லையா, அதுல நிபுணனாக இருப்பவன் தான் முனி என்று பொருள். அவர் இங்கு ஒரு பக்தராக அல்லது யோகியாக குறிப்பிடப்படவில்லை இல்லையா. முனி என்பவர் ஒரு பக்தரோ ஒரு யோகியோ கிடையாது. முனி என்பவர் அதாவது ஒரு இதையுமே எந்த ஒரு ஆலோசனையுமே எடுத்துட்டாலும், எந்த ஒரு திங்கிங் ப்ராசஸ் வந்தா கூட அதை ஸ்திரப்படுத்தி கொள்ளக்கூடிய பக்குவம் தான் முனிக்கு உண்டு. சோ பகவானின் வடிவத்தை தியானிக்க முயற்சி செய்பவர்கள் முனிவர்கள் அல்லது அறிவு கூர்மையில் குறைந்தவர்கள் அல்லது
ஆயினும் பகவானுக்கு உண்மையான தொண்டு புரிபவர்கள் பக்தி யோகிகள் எனப்படுகின்றனர். ஏன்னா இது பார்ஷியல் ரியலைசேஷன் தான் நமக்கு கிடைக்கும் இல்லையா? ஒவ்வொரு அங்கத்தையுமே நாம எண்ணிக்கொண்டு எண்ணிக்கொண்டு ஸ்திரப்படுத்துறது அவ்வளவு முழுமையாக நமக்கு சுலபத்துல கிடைக்க பெறாது. அதனால்தான் நம்ம அறிவு கூர்மையில் குறைந்தவர்கள் என்று சொல்லப்படுகிறார்கள். ஏன்னா நம்ம முழுமையாக அவருடைய தன்மையையும் அவருக்கு செய்யக்கூடிய திருத்தொண்டனுடைய மகிமையையும் நம்மளால புரிந்து கொள்ள முடியாது. ஓரளவுக்கு தான் நமக்கு புரிந்து கொள்ள முடியும். அதனால்தான் நமக்கு லெஸ் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. புத்தியே இல்லைன்னு கிடையாது, புத்தி இருக்கும் ஆனா குறைவாக இருக்கும். அது ஒரு நெகட்டிவா இந்த இடத்துல சொல்லப்படல. ஹையஸ்டா இருக்கக்கூடிய, அதாவது பகவான் ரியலைசேஷன் ஹையஸ்ட், அதுக்கு கீழே பரமாத்மா, அதுக்கு கீழேதான் பிரம்மன். ஓகே, பிரம்மன் அதுல ஒண்ணுமே பார்க்க முடியாது, வெறும் பிரகாசம், அவ்வளவுதான், வேறுபடுத்தி காணவே முடியாது. வெறுமனே அரூபம். இவருக்கு ரூபம் உண்டு, அவரது இவரது 4 கைகள், அது 2 கைகள். சோ இப்படி நாம பார்த்தோம். ஆயினும் பகவானுக்கு உண்மையாக தொண்டு புரிபவர்கள் பக்தி யோகிகள் ஆகிறார்கள். கீழே வர்ணிக்கப்பட்டுள்ள நெறிகள் வரக்கூடிய ஸ்லோகங்கள் 21ல இருந்து 32 11 ஸ்லோகங்கள் பரமபுருஷ பகவான் எந்த நேரத்திலும் ஒருவர் அருவவானார் இல்லை என்பதை அதாவது என்பதை ஒரு யோகி ஒப்புக்கொள்ளும் பொருட்டு. யோகி அண்டர்ஸ்டாண்ட்ஸ் பகவானுக்கு ரூபம் உண்டு என்பது யோகியால எடுத்துக்கொள்ளப்படும். பின்வரும் பதங்கள் எழுதப்பட்டுள்ளன. பகவானை அவருடைய தனிப்பட்ட வடிவத்தில் அங்கம் அங்கமாக உற்று பார்த்து அவை விளக்கம் தருகின்றன. அப்படின்னா இங்க வியாக்கியானம் நமக்கு எப்படி கொடுத்திருக்காங்கன்னா, அதாவது அந்த ஸ்லோகங்கள்ல பகவானுடைய பாதங்கள் தாமரைக்கு ஒப்பிடப்பட்டிருக்கு இல்லையா? அப்படின்னா தாமரை என்பதற்கான ஏன் காரணம், முதலில் தோன்றியது தாமரை மலர் தான் இல்லையா? அதாவது பகவானுடைய நாபியிலிருந்து, அதுல இருந்தான் முதன்மை படைப்பாக பிரம்மரும் படைக்கப்பட்டார் இல்லையா? சோ அந்த தாமரையினுடைய இது கொஞ்சம் கலர் கம்மியானா கூட அது பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஆஷ் கலர்ன்னு சொல்லலாம் இல்லையா? ஒரு சாம்பல் கலர் ஒரு மாதிரி வரும். அதுதான் பகவானுடைய திருமேனியினுடைய கலர் அப்படிங்கிறதையும் எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. அதனால தாமரையோட அவருடைய இதழ்கள் எல்லாமே தாமரையுடைய கலரோட ஒப்பிடப்பட்டிருக்கு. அதனால்தான் தாமரை என்பது மிகவும் மகத்துவம் வாய்ந்த ஒரு புஷ்பம் ஆக்சுவலி. சோ எது நம்ம சாத்திரமோ இல்லையோ, தாமரை மலர் சாற்றப்படுவது என்பது மிக உசிதமான ஒரு காரியம். பகவானை அவருடைய தனிப்பட்ட வடிவத்தில் இல்லையா அங்கம் அங்கமாக இங்க விளக்கம் படுகின்றன. நாம அதை எண்ணி எண்ணி பார்த்து இல்லையா, அவருடைய பாதங்கள் கணுக்கால் இப்படி எண்ணி எண்ணி பார்த்து நாம தியானம் செய்ய வேண்டும். முதலில் அவரது பாத திருவடிகளையும், பின்னர் கணுக்கால்களையும், பின்னர் தொடைகளையும், இடுப்பையும், பின்னர் மார்பையும், பின்னர் கழுத்தையும், பின்னர் முகத்தையும், பிறவற்றையும் நினைக்க வேண்டும் இங்கு பரிந்துரைக்கப்பட்டிருக்கிறது. ஒருவர் பாத கமலங்களில் இருந்து தொடங்கி படிப்படியாக தலை வரைக்கும் வரணும். பகவானின் தெய்வீகமான உடலின் மேல் உறுப்புகளுக்கும் அதாவது கவனத்தை உயர்த்த வேண்டும். ஒவ்வொரு அங்கமாக நம்முடைய போக்கஸ், அதாவது அந்த ஒரு அங்கத்தின் மீது மனதை நிலைநிறுத்தி தியான பயிற்சிகள் செய்யணும். இவ்வளவுதான். ஓகே. சஞ்சின்யேத் பகவத சரணாரவிந்தம் வஜ்ராங்குச ஜ்வசரோஹுர லாஞ்சசநாட்யம் உத்துங்க ரக்த விலசத் நகசக்ரவாள ஜோத்சனா பிரஹாமஹத் ஹிருத்யாந்தகாரம். எஸ் மாலதி மாதாஜி வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாசிக்கிறீங்க மாதாஜி? வாசிங்க மாலதி மாதாஜி. சஞ்சித் அவர் ஒருமுகப்படுத்த வேண்டும். பகவானின் சரணாரவிந்தம் தாமரை திருவடிகளில் வஜ்ர இடி, அங்குச அங்குரம், யானைகள் ஓட்டும் தடி, வஜ கொடி, சரோக தாமரை, சாஞ்சன குறிகள், ஆத்தியம் அலங்கரிக்கப்பட்டு, உத்துக பிரதானமான ரத்த சிவப்பு, விலசத் ஒளிமிக்க நகங்கள், சக்கரவாள நிலவின் வட்டம், ஜோத்ஸ்னாபிகி ஒளியுடன், ஆகத்த சிறகடித்து, மகத் அடர்ந்த ஹிருதய மனதின் அந்தகாரம் இருள். தள்ளி இருக்க மாதாஜி, கீழே தள்ளி இருக்க பாருங்க, ரைட் சைட் பாருங்க, உங்க ஸ்கிரீனை லெஃப்ட் தள்ளுங்க, உங்க ஸ்கிரீனை தள்ளினீங்கன்னாக்கா அப்ப உங்களுக்கு அது வரும்.
மொழிபெயர்ப்பு. ஓகே, ஒரு நிமிஷம் மாதாஜி. எனக்கு கொஞ்சம் முதலில் மொழிபெயர்ப்பு. முதலில் இடியேறு, அங்குசம், கொடி, தாமரை முதலிய குறிகளால் அலங்கரிக்கப்பட்ட பகவானின் பாத கமலங்களில் ஒரு பக்தர் மனதை ஒருமுகப்படுத்த வேண்டும். இறைவனது அழகிய சிவந்த நகங்களின் ஒளி நிலவின் வட்டத்தை ஒத்திருக்கிறது. அந்த ஒளி ஒருவரின் மனதில் உள்ள அடர்ந்த இருளை போக்குகிறது. பொருளுரை: ஒருவரால் தன் மனதை பரம சத்தியத்தின் அருவ இருப்பில் ஈடுபடுத்த முடியாததால் அவர் தன் விருப்பப்படி எந்த வடிவத்தையும் கற்பனை செய்து அந்த கற்பனை வடிவின் மீது தன் மனதை நிறுத்த முடியும் என்று மாயாவாதி கூறுகிறார். ஆனால் அந்த முறை இங்கு பரிந்துரைக்கப்படவில்லை. கற்பனை எப்போதுமே கற்பனைதான், மேலும் தொடர்ந்து அது கற்பனையில்தான் முடிகிறது. பகவானது நிலையான வடிவத்தின் திண்ணிய வர்ணனை இங்கு தரப்பட்டுள்ளது. பகவானின் உள்ளங்கால் குறிப்பிடத்தக்க ரேகைகளுடன் இடியேறு, கொடி, தாமரை மலர் மற்றும் அங்குசத்தை ஒத்திருக்கின்றது. ஒளிமிக்க எடுப்பான தோற்றம் கொண்ட அவருடைய கால்விரல் நகங்களின் ஒளி நிலவின் ஒளியை ஒத்திருக்கிறது. ஒரு யோகி பகவானுடைய உள்ளங்களில் உள்ள குறிகளையும் அவர் நகங்களின் பிரகாசிக்கும் ஒளியையும் பார்த்தால் பின்னர் அவர் இந்த உலக வாழ்வினும் அறியாமை இருளில் இருந்து விடுபட முடியும். இந்த விடுதலை மனக்கற்பனையால் அடைய பெறாது, ஆனால் பகவானின் ஒளிமிக்க கால்விரல்களின் நகங்களிலிருந்து வீசும் ஒளியை பார்ப்பதால் பெற முடியும். வேறு முறையில் கூறினால், இந்த உலக வாழ்வின் அறியாமையாகிய இருளிலிருந்து ஒருவர் விடுபட விரும்பினால் அவர் தன் மனதை முதலில் பகவானின் பாத கமலங்களில் ஈடுபடுத்த வேண்டும். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி, தேங்க்யூ வெரி மச். ஹரே கிருஷ்ணா. சஞ்சிந்தயேத் பகவத சரணாரவிந்தம் வஜ்ராங்குசத்வஜஸ ரோஹுர லாஞ்சசநாட்யம் உத்துங்க ரக்த விலச நக சக்ரவாளா ஜோசன்னா பிரஹதமஹ ரித்யாந்தகாரம். சஞ்சிந்தேத் அவர் ஒருமுகப்படுத்தப்பட வேண்டும். பகவத பகவானின் சரணாரவிந்தம் தாமரை திருவடிகளில் வஜ்ர இடி, அங்குச அங்குரம் யானைகளை ஒட்டும் தடி, அதாவது ஓட்டும் தடின்னு நினைக்கிறேன், அங்குசம். துவஜ கொடி, சகோர தாமரை, லாஞ்சன குறிகள், ஆத்தியம் அலங்கரிக்கப்பட்டு, உத்துங்க பிரதானமான, அதாவது பிரதானமான மீன்ஸ் முதன்மையான, ரக்த சிவப்பு, விலசத் ஒளிமிக்க, நகங்கள், சக்கரவாள நிலவின் வட்டம். அவருடைய நகங்கள், கால் விரல்களில் இருக்கக்கூடிய நகங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது சந்திரனுடைய வட்டம் போன்று, நிலவின் வட்டம் போன்று இருந்தது. சிகப்பு கலர் கலந்ததாக, அதாவது பிரகாசமாக இருந்தது விரல் நகங்கள் இருந்து வர்றது. அப்படின்னா இவ்வாறாக பகவானுடைய பாதங்களும் பிரகாசம் இல்லையா, ஒரு உடல்ல இருந்தே முழுமையாக பிரகாசம் தான் வருது. சோ ஆனாலுமே ஒவ்வொரு அங்கமாக அதை எடுத்துரைக்கிறார்கள். ஜோதிஷ் சன்னாபி ஒளியுடன், ஆகத சிதறடித்து, மகத் அடர்ந்த, ஹிருதய மனதில், அந்த காரம் இருள், அந்தகாரம் என்றால் இருள். சோ முதலில் இடியேறு, அதெல்லாமே இந்த அதாவது ஆயுதங்கள். அவருடைய பாதங்கள் அதாவது பகவானுடைய திருப்பாதங்களை பார்த்திருக்கீங்களா? தாமரை இருக்கும் இல்லையா, வில்லு, அம்பு, இதெல்லாமே இருக்கும் அவருடைய திருப்பாதங்களை நீங்க பாத்தீங்கன்னாக்கா. சோ அங்குசம், கொடி, தாமரை, சோ முதலிய குறிகளால் அலங்கரிக்கப்பட்ட பகவானின் பாத கமலங்கள் ஒரு பக்தர் மனதை ஒருமுகப்படுத்த வேண்டும். இறைவனது அழகிய சிவந்த நகங்களின் ஒளி நிலவின் வட்டத்தை ஒத்திருக்கிறது. அந்த ஒளி ஒருவரின் மனதிற்குள் அடர்ந்த இருளை போக்குகிறது. சோ அதாவது நம்ம எவ்வாறு சூரிய உதயமாகும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா சிகப்பா தான் இருக்கும் இல்லையா, அதே மாதிரி சந்திரன் ஈவினிங் அந்த சந்திய காலத்துல நீங்க ஃபுல் மூன் டே நீங்க பாக்கணும். அது பாத்தீங்கன்னா உதயம் ஆகக்கூடிய அந்த சமயத்துல பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கொஞ்சம் சிகப்பா தெரியும். அதுக்கப்புறம் மேல வரும்பொழுது உங்களுக்கு அது ஒரு மாதிரி பால் கலர்ல தான் இருக்கும். ஃபுல் ஒயிட்னு நம்ம சொல்ல முடியாது இல்லையா. நீங்க அப்சர்வ் பண்ணுங்க, அததான் இந்த இடத்துல அத்தகைய அந்த லைட் சிகப்பா இருக்கும் அந்த சந்திரனுடைய ஒளி. ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது அப்படிப்பட்ட ஒரு ஒளியோடு இருக்கக்கூடிய திரு கமலங்கள் அவருடைய கமல பாதங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆனா அருவத்துல நம்ம கற்பனை செய்யக்கூடாது. இந்த ஒரு பேராகிராஃப் நம்ம வாசிக்கும் பொழுது தெரிஞ்சுக்கணும், பகவானுடைய கால்கள் இப்படி எல்லாம் இருக்கும்ன்றத
அதாவது நம்ம கற்பனையில வந்து ஒரு பிக்சர் மாத்திரம் எடுத்துட்டு வரக்கூடாது. ஆனா இதெல்லாம் அவருடைய குவாலிட்டிஸ்ன்றத வந்து இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. அவ்வாறே எண்ணிக்கொண்டு நாம வந்து தியான பயிற்சிகள் செய்யறது. ஸோ தட் இஸ் இம்பார்ட்டன்ட் ஆக்சுவலி. ஒருவரால் நம்ம வந்து ஒன்லி விஜுவலைசிங் பண்ணாம இதுதான் அவருடையது என்று எண்ணத்தில் எடுத்துட்டு வந்து நம்ம வந்து செயல்படணும். கண் பார்வையில தர்சனமாக எடுத்துட்டு வர வேண்டாம். எண்ணம் மனசு வேற, பார்வை வேற. இந்த புலன் வந்து இங்க செயல்பட்டு இங்க வரணும் இல்லையா? ஆனா இதையே நம்ம டைரக்டா எடுத்துட்டு வந்துட்டோம்னா இது நிலைக்காது. கண்டிப்பா நீங்க எந்த ஒரு பிம்பத்தை எடுத்துட்டு வந்தாலும் நிலைக்காது. ஜஸ்ட் ஒரு நிமிஷம், ஒரு க்ஷணம் தான் அந்த இடத்துல இருக்கும். சோ மேலும் கற்பனை செய்து அந்த கற்பனை வடிவின் மீது தன் மனதை நிறுத்த முடியும் என்று மாயாவாதி வந்து கூறுகிறார். கற்பனையை வந்து கற்பனையா தான் எடுத்துக்க முடியும். ஆனால் அந்த முறை இங்கு பரிந்துரைக்கப்படவில்லை. சோ கற்பனை எப்பொழுதும் கற்பனை தான். மேலும் தொடர்ந்து அது கற்பனையில் தான் முடியும். அவ்வாறே கற்பனையாகவே நம்ம வாழ்ந்து வாழ்ந்து முடிச்சுட்டு போக வேண்டியதுதான். பகவானது நிலையான வடிவம் இஸ் எட்டர்னல் இல்லையா? பகவானுடைய அதாவது ரூபம் எவ்வாறு? அனந்த ரூபம், அத்வைத ரூபம் இல்லையா? சோ எல்லையற்றதும் மற்றும் வந்து அவருடைய ரூபம் வந்து அத்வைதம் என்றால் அவருடைய பரமாத்மா நிலையும் அவருடைய உடலும் ஒன்றே, பிரிக்க முடியாதது என்பதை நாம புரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். மேலும் நிலையான வடிவத்தின் திண்ணிய வர்ணனை வந்து இங்கு தரப்பட்டுள்ளது. முதல்ல இப்ப பாதங்களை பற்றி இந்த ஸ்லோகத்துல வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. 21, 22ல வந்து ரெண்டுமே வந்து பாதங்களை பற்றி தான் எடுத்துரைக்கிறாங்க. அதுல முதன்மையானதுல வந்து அவருடைய குறிப்பிடத்தக்க பகவானுடைய உள்ளங்கால் பாதங்கள் பார்க்கும் பொழுது ரேகைகளுடன் இடியேறு இல்லையா? அந்த ஜஸ்ட் ஒரு நம்ம பகவான் கமல பாதங்கள் போய் செக் பண்ணும் பொழுது நம்ம பிக்சர் கூகுள்ல சர்ச் பண்ணா கூட உங்களுக்கு வந்துடும். தாமரை மலர், அங்குசம், இது எல்லாமே இருக்கும். ஒளிமிக்க எடுப்பான தோற்றம் கொண்ட அவருடைய கால் விரல்கள் வந்து விரல் நகங்களில் வந்து ஒளி அப்படின்னா பிரகாசம், ஒளி மற்றும் நிலவின் ஒளியை ஒத்திருக்கிறது. ஒரு யோகி பகவானுடைய உள்ளங்காலில் உள்ள குறிகளை அவர் நகங்களின் பிரகாசிக்கும் ஒளியை பார்த்தால் சோ அப்ப அவருடைய என்னெல்லாம் அவருடைய திருப்பாதங்கள்ல இருக்கு அப்படிங்கறதெல்லாம் பார்த்து மேலும் வந்து அவருடைய அந்த நகங்கள்ல வரக்கூடிய அந்த பிரகாசம் வந்து நிலவின் ஒளிக்கு வந்து ஒப்பிடப்பட்டிருக்கு. அவ்வாறு அவரை எண்ணிக்கொண்டு பாத்தீங்கன்னாக்கா அவர் முதல்ல எல்லாருக்குமே வந்து எடுத்துரைக்கக்கூடிய அட்வைஸ் இதுதான். நம்ம பகவானுடைய திருப்பாதங்களை எண்ணிக்கொண்டுதான் நம்ம பக்தியை வந்து செலுத்தணும். பாதத்திலிருந்து தலை வரைக்கும் போகணுமே ஒழிய எடுத்த உடனே நம்ம வந்து அந்த முகத்தை மட்டும், ஏன்னா அழகான முகம் அதை மட்டும் தான் நம்ம பார்க்கணும்னு நினைப்போம் இல்லையா? திருப்பாதங்களிலிருந்து தான் நம்முடைய தரிசனத்தை நாம பெறணும். கோயிலுக்கு போனா கூட இன்னைக்கு கூட நாம பெருமாளை வந்து தரிசிக்கிறது எவ்வாறு தரிசிக்கிறோம்? பாதங்களிலிருந்து முகம் வரைக்கும் தான் இல்லையா? திருமுகம் வரைக்கும். இந்த உலக வாழ்வின் அறியாமையாக இருளிலிருந்து ஒருவர் விடுபட விரும்பினால் நாம் எல்லாருமே அஜ்ஞானத்தில் உழண்டு கொண்டிருப்பவர்கள் தான். ஆனால் அந்த அஜ்ஞானத்திலே கடைசி வரலையும் உழண்டு கொண்டிருந்தா மீண்டும் ஒரு பிறவி எடுக்கக்கூடிய ஒரு மார்க்கம் தான் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால நம்ம வந்து இந்த உலக வாழ்க்கையிலிருந்து நம்ம விடுபடணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோள் இருந்தா பகவானுடைய திருப்பாதங்களை எண்ணிக்கொண்டு வந்து நாம பக்தி கொள்ளணும். அவர் தன் மனதை முதலில் பகவானின் பாத கமலங்களில் ஈடுபடுத்த வேண்டும். அதனால ஃபர்ஸ்ட் போக்கஸ் எதன் மீது? பகவானுடைய திருக்கமலங்களை மீது. எஸ் பத்மா மாதாஜி வாசிங்கோ. யௌனகி ஸ்ருதி பாவ பிரவத்ரே பிரவரேதகேன கீர்த்தேன மூர்த்தியன் விக்ருதேன சிவா சிவோ பூத் யாதூர் மனஹ சமல சைல நிஷ்ருஷ்டா வஜ்ரம் தியாயே சிகரம் பகவத சரணாரவிந்தம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரவரதேன கேன தீர்த்தேன மூர்த்தி அந்யத் விக்ருதேன சிவோபூத் தியாதுர் மனசமல சைல நிஸ்ருஷ்ட வஜ்ரம் தியாயே சிரம் பகவத சரணாரவிந்தம். எத் பகவானின் தாமரை பாதங்கள் சௌச கழுவுதல் நிஸ்ருத்த சென்று முள் ஸ்ரீப்ரவர கங்கையின் உதகேன தண்ணீரால் தீர்த்தேன புனிதமான மூர்த்தி அவர் தலையில் அதிகிருத்தேன தாங்கி சிவபெருமான் சிவ மங்களம் அபுத் உருவாகி தியானிப்பவரின் மனம் சமல சைல பாவமாகிய மலை நிஸ்ருஷ்ட வீசி எறிந்து
வஜ்ரம் இடியேறு, தியாயே ஒருவர் தியானம் செய்ய வேண்டும், சிரம் நீண்ட காலத்திற்கு, பகவானின் சரண அரவிந்தம் தாமரை பாதங்களில். மொழிபெயர்ப்பு. பகவானின் பாத கமலங்களை கழுவும் நீரில் தன் மூல இருப்பிடத்தை உடைய கங்கையின் புனித நீரை தன் தலையில் தாங்குவதன் மூலம் ஆசீர்வதிக்கப்பட்ட சிவபெருமான் மேலும் ஆசி பெற்றவராகிறார். தியானிக்கும் பக்தரின் மனத்தில் சேர்த்து வைக்கப்பட்ட பாவமாகிய மலையை தூளாக்கி வீசி எறியும் இடியேறுகளாக பகவானது பாதங்கள் செயல்படுகின்றன. அதனால் ஒருவர் நீண்ட காலத்திற்கு பகவானின் பாத கமலங்களை தியானிக்க வேண்டும். பொருளுரை. இந்த பதத்தில் சிவபெருமானின் தோற்றமும் அமைப்பும் சிறப்பாக குறிப்பிடப்படுகின்றன. பரம சத்தியத்திற்கு வடிவம் இல்லை. அதனால் ஒருவர் விஷ்ணுவின் அல்லது சிவபிரானின் அல்லது தேவி துர்க்கையின் அல்லது அவர்கள் புதல்வர் கணேசரின் வடிவத்திற்கு சமமாக கற்பனை செய்ய முடியும் என்று மாயாவாதி குறிப்பிடுகிறார். ஆனால் உண்மையில் பரமபுருஷ பகவானே எல்லாருக்கும் மேலான தலைவர். சைத்தன்ய சரிதாமிர்தாவில் ஆதி 5.142 ஏக்கலே ஈஸ்வர கிருஷ்ண ஆரசய கிருத்தய என்று கூறப்படுகிறது. மேலான பகவான் பிரம்மாவையும் சேர்த்து பிற தெய்வங்கள் எல்லாம் கிருஷ்ணருக்கு தொண்டர் ஆவர். அதே தத்துவம் இங்கு வர்ணிக்கப்படுகிறது. சிவபெருமான் முக்கியமானவர். ஏனென்றால் அவர் பகவான் விஷ்ணுவின் திருவடிகளை தலைமையிடமாக கொண்ட புனித கங்கை நீரை தன் தலையில் தாங்கியுள்ளார். பகவானையும் பிற தெய்வங்களையும் சிவபிரான், பிரம்மன் உள்ளிட்டவர்களை ஒரே நிலையில் வைப்பவர் உடனே பாஷாண்டி அல்லது நாத்திகர் ஆகிறார் என்று ஹரிபக்த விலாசில் சனாதன கோஸ்வாமியால் கூறப்படுகிறது. பரம பகவான் விஷ்ணுவையும் தெய்வங்களையும் சமமான நிலையில் நாம் ஒருபோதும் கருதக்கூடாது. இந்த பதத்தின் மற்றொரு குறிப்பிடத்தக்க அம்சம் என்ன என்றால், தொன்று தொட்டு ஜடசக்தியுடன் கொள்ளும் தொடர்பின் காரணமாக கட்டுப்படுத்தப்பட்ட ஆத்மாவின் மனம் பூலக இயற்கையின் மீது ஆதிக்கம் செலுத்த ஆசைகளின் வடிவில் மாசு குவியல்களை அடக்கியுள்ளது என்பதாகும். இந்த மாசு மலையை போன்றது. ஆனால் மலையானது இடியேற்றத்தால் தாக்கப்படும் பொழுது தகர்த்து எரியப்படும். பகவானின் பாத கமலங்களை தியானித்தல் யோகியின் மனத்தில் மாசாகிய மலையை தகர்த்தெறியும் இடியேறாக செயல்படுகிறது. ஒரு யோகி தன் மனத்தில் உள்ள மாசாகிய மலையை தூளாக்க விரும்பினால் அவர் பகவானின் பாத கமலங்களில் கவனம் செலுத்த வேண்டும். வெறுமை அல்லது அருவமானவற்றை கற்பனை செய்யக்கூடாது. மாசு மலை போல் சேர்ந்துள்ளதால் ஒருவர் நீண்ட காலத்திற்கு பகவானின் பாத கமலங்களை தியானிக்க வேண்டும். ஆயினும் தொடர்ந்து பகவானின் பாத கமலங்களை நினைக்கும் பழக்கமுடைய ஒருவருக்கு இது வேறுபட்ட பொருளாகும். பக்தர்கள் பகவானின் பாத கமலங்களில் மிகவும் ஆழ்ந்து மனத்தை நிறுத்தியிருக்கிறார்கள். அதனால் அவர்கள் வேறு எதையும் நினைப்பதில்லை. யோக முறையை பயிற்சி செய்பவர்கள் ஒழுங்குமுறைகளை பின்பற்றி அதன் மூலம் புலன்களை கட்டுப்படுத்தி பின்னர் நீண்ட காலத்திற்கு பகவானின் பாத கமலங்களை தியானிக்க வேண்டும். இங்கு இது பகவத சரணாரவிந்தம் என்று சிறப்பாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஒருவர் பகவானின் பாத கமலங்களை நினைக்க வேண்டும். ஒருவர் சிவபெருமானின் அல்லது பகவான் பிரம்மனின் அல்லது தேவி துர்க்கையின் பாத கமலங்களை விடுதலை பெறும் பொருட்டு நினைக்க முடியும் என்று மாயாவாதிகள் கற்பனை செய்கின்றனர். ஆனால் அது அப்படியல்ல. பகவதக என்பது சிறப்பாக குறிப்பிடப்படுகிறது. பகவதக என்றால் பரம புருஷ பகவான் ஆகிய விஷ்ணுவின் என்று பொருள், வேறு யாரும் அல்ல. இந்த பதத்தில் உள்ள மற்றொரு குறிப்பிடத்தகுந்த சொற்றொடர் சிவோ அபூத் என்பதாகும். அவருடைய உடல் அமைப்பு நிலையால் சிவபெருமான் எப்போதும் சிறந்தவராக மங்களமானவராக உள்ளார். ஆனால் அவர் பகவானின் பாத கமலங்களிலிருந்து வெளிவரும் கங்கையின் நீரை தன் தலையில் ஏற்றுக்கொண்டுள்ளதால் அவர் மேலும்
அதிகமான மங்களம் உடையவராகவும் முக்கியமானவராகவும் ஆயினார். இங்கு பகவானின் பாத கமலங்களுக்கு முக்கியத்துவம் உள்ளது. பகவானின் பாத கமலங்களுடன் கொள்ளும் தொடர்பு சிவபிரானின் முக்கியத்துவத்தை உயர்த்துகிறது என்றால் பிற சாதாரண வாழும் உயிரினங்கள் பற்றி என்ன சொல்வது? ஹரே கிருஷ்ண மாதாஜி. Hare Krishna Mataji, thank you very much for your wonderful recitation. Actually, Hare Krishna. Yet shaushani sukrut pravaredhan genaha pitena murtiyan dikrut yena shiva bodhat yadut manaha samala saila nishrushta vajram Dhyaye Chigaram Bhagavadar Sharanarvindam. Yet Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Gayatri Mataji, I think. யாரெல்லாம் அன்மியூட்ல இருக்கீங்களோ கொஞ்சம் மியூட் பண்ணிக்கோங்க, சவுண்ட் வருது. ஹரே கிருஷ்ணா. Hare Krishna. R. Vijayalakshmi Mataji, Bhagyalakshmi Mataji. மாதாஜி இது பெருசா இருக்கு மாதாஜி. பரவாயில்ல மாதாஜி, டோன்ட் வரி. 5 நிமிஷம் பேசு, ஏன்னா அது கால்கள் சம்பந்தப்பட்டதே, அதனால முடிச்சிடலாம். பகவானின் தாமரை பாதங்கள், சௌஷ கழுவுதல், நிஸ்ருத் சென்று முன், ஸ்திர பிரவர கங்கையின், உதகேன தண்ணீரால், தீர்த்தேன. ஐ திங்க் ப்ளீஸ் கோ ஆன் மியூட். ஹரே கிருஷ்ணா, கிருஷ்ணா கிருஷ்ணா, ஹரே ஹரே, ஹரே ராம ராம ராம, ஹரே ஹரே. யாரும் அன்மியூட் பண்ணாதீங்க. பாக்யலட்சுமி மாதாஜி தான். ஹரே கிருஷ்ணா. ஓகே. சிவ மங்களம் ஆபூத் உருவாகி, வியாது தியானிப்பவர்கள், மனக மனம், சமல சைல பாவமாகிய மலை, நிஷ்ருஷ்ட வீசி எறிந்து, வஜ்ரம் இடியேறு, தியாயே ஒருவர் தியானம் செய்ய வேண்டும், தினம் நீண்ட காலத்திற்கு, பகவானின் சரணாரவிந்தம் தாமரை பாதங்களில். பகவானின் பாத கமலங்களை கழுவும் நீரில் தன் மூல இருப்பிடத்தை உடைய கங்கையின் புனித நீரை தன் தலையில் தாங்குவதன் மூலம் ஆசிர்வதிக்கப்பட்ட சிவபெருமான் மேலும் ஆசி பெற்றவராகிறார். இது வாமன தேவர் அவருடைய பாத கமலங்கள் கொஞ்சமா பிரஸ் பண்ணதுனாலதான் கங்கை நீர் என்பது இந்த 14 லோகங்கள்ல பாஞ்சின்னு இருக்கு இல்லையா? அந்த கங்கை நீர் எங்கிருந்து வருது? ஆரோத கசாய் விஷ்ணுனுடைய உடல் வேர்வையிலிருந்துதான் அங்க விரஜா நதி பாய்கின்றது. அந்த விரஜா நதி தான் வாமன தேவருடைய பாத கமலம் அந்த விரலால ஒரு உரை அழுத்தப்பட்டதால் 14 லோகங்களிலுமே இந்த கங்கையானது பாய்ந்து கொண்டிருக்கிறது. புனிதமான நீர் இல்லையா? சோ அந்த நீரை யார் தாங்கி கொண்டிருக்கிறது? நம்ம சிவபெருமானும் தன் தலை மீது தாங்கி கொண்டிருக்கிறார். அவர் அவ்வாறு தியானம் பெற்று சோ கங்கையை தன் தலை மீது தாங்கி கொண்டிருக்கிறார். தியானிக்கும் பக்தரின் மனதில் சேர்த்து வைக்கப்பட்ட பாவமாகிய மலையை துளாக்கி வீசி எறியும் இடியேர்களாக, அதாவது வஜ்ராயுதமாக பகவானின் பாதங்கள் செயல்படுகிறது இல்லையா? அழகான ஒரு ஓமை இதுல இருந்து நம்ம பார்க்க வேண்டியது. நாம் எல்லாருமே தியானம் செய்யக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் எல்லோருக்குமே பாவங்கள் உண்டு, புண்ணியங்களும் உண்டு இல்லையா? அந்த பாவங்கள் எதற்கு ஒப்பிடப்பட்டிருக்கிறது? மலையளவுக்கு இருக்கக்கூடிய பாவங்களாக இந்த இடத்துல ஒப்பிடப்பட்டிருக்கு. அது எவ்வாறு உடைக்கப்படுகின்றது? இடியேரை கொண்டு, அதாவது தூளாக்கி வீசி எறியும் இடியேர்களாக வஜ்ராயுதங்களாக அது தூளாக்கப்படுகின்றது. எதனால? பகவானுடைய பாதங்களால் செயல்படுகின்றன. அவருடைய ஆசீர்வாதங்களால் நாம பெறுகின்றோம். அதனால் ஒருவர் நெடுங்காலத்திற்கு பகவானின் பாத கமலங்களை தியானிக்க வேண்டும். இதுல பர்ஃபெக்ஷன் ஆனாதான் நம்ம அடுத்த அங்க அவயங்களுக்கே போக முடியும். எப்பவுமே தியானத்துல உட்கார்ந்தா பகவானுடைய பாத கமலங்களை எண்ணக்கூடிய பக்குவத்திற்கு வந்தால்தான் அடுத்து அவருடைய கணுக்கால், அடுத்து அவருடைய தொடை, இடுப்பு இல்லையா? அவருடைய அழகான மஞ்சள் வண்ணா பட்டு ஆடை இல்லையா?
சோ இதெல்லாமே வந்து மேலும் மார்பு பகுதி, அடுத்து ஷோல்டர் இல்லையா, இப்படி கழுத்து, தலை, இப்படி எல்லாவற்றையுமே நம்மளால தியானம் செய்ய முடியும். முதலில் அதை வந்து ரொம்ப காலமே வந்து பகவான் திருப்பாதங்களை எண்ணி தியானம் செய்யக்கூடிய தன்மை தான் நம்ம வளர்த்து கொள்ளணும். இந்த பதத்தில் சிவபெருமானின் தோற்றமும் அமைப்பும் சிறப்பாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றன என்று அதாவது ஸ்ரீல பிரபுபாதர் அவர்கள் அழகாக வர்ணிக்கிறார். பரம சத்தியத்திற்கு வடிவம் இல்லை, இது யாருடைய கற்பனை என்றது பார்க்கணும். அப்படின்னா பகவானுக்கு ரூபம் இல்லை, ஆனால் ஒருவர் விஷ்ணுவின் அல்லது சிவபெருமானின், தேவி துர்க்கையின் அல்லது அவள் புதர்கள் கணேசனின் வடிவத்திற்கு சமமாக கற்பனை செய்ய முடியும் என்று மாயாவாதிகள் குறிப்பிடுகிறார்கள் இல்லையா. சோ இந்த இக உலகத்தை வந்து மேனேஜ் பண்ணக்கூடியவங்க யாரு? தேவர்கள் இல்லையா. அவர்களுடைய ரூபங்கள் தான் வந்து அவங்க எல்லாம் யாரால படைக்கப்பட்டார்கள்? எல்லாம் வல்ல இறைவனால் படைக்கப்பட்டவர்கள் இல்லையா. நாம் அந்த ரூபங்களையே நம்ம வந்து அதாவது எண்ணிக்கொண்டு பக்தி செய்தால் பகவானுடைய பாதங்களை சேர்கின்றோம் என்ற கற்பனையான ஒரு எண்ணம் இது. அப்படின்னா பகவானுக்கு ரூபம் கிடையாது, இவர்களுக்கெல்லாம் ரூபம் உண்டு. இப்படி இந்த ரூப வழிபாடுதான் வந்து நம்மளை வந்து வைகுண்டம் சேர்க்கும், பகவான் திருவள்ளியில் சேர்க்கும்ன்ற இது இந்த மாதிரியான இது நிலைதான் நம்ம வந்து அஜ்ஞானத்திலிருந்து செய்து கொண்டிருக்கின்றோம் இல்லையா. ஆனால் உண்மையில் பரமபுருஷ பகவானே எல்லோருக்கும் மேலானவர் இல்லையா. அவரிலிருந்து தோன்றியவர்கள் இவர்கள். அப்படி அவரால் படைக்கப்பட்ட தேவர்கள், அவரை விட மேன்மையான நிலையை வந்து நாம எப்படி எடுத்து பார்க்க முடியும் இல்லையா. சோ நம்ம பிராக்டிக்கலா நம்ம பார்க்கும் பொழுது கூட நம்முடைய தாய் தந்தையர் நம்மளை ஈண்டெடுத்தார்கள். நாம் என்றைக்குமே தாய் தந்தையை மிஞ்சியவர்களாக ஆகவே முடியாது இல்லையா. அவர்களுடைய அறிவு, அவர்களுடைய அதாவது செயல்பாடுகளுக்கு நாம் என்றைக்குமே வந்து கண்டிப்பா முடியாது. அவர்கள் முதன்மையானவர்கள் நமக்கு இல்லையா. அது மாதிரி நாம வந்து நம்மள படைச்ச, அதாவது தேவர்களை படிச்ச தேவர்களுக்கெல்லாம் தேவரா இருக்கக்கூடிய அவர் தான் வந்து சுப்ரீம் அப்படிங்கிறதையும் நாம தெரிஞ்சுக்கணும். சைத்தன்ய சரிதாமிரதத்துல ஆதிலீல 5.142ல ஏகலே ஈஸ்வர கிருஷ்ண ஆஸ்ரயா பிரத்யய என்று குறிப்பிடப்படுகிறது. மேலான பகவான் பிரம்மாவையும் சேர்த்து பிற தெய்வங்கள் எல்லாம் கிருஷ்ணருக்கு தொண்டராவார். சோ பகவானை படைத்தவர் ஆக்சுவலி. அதே தத்துவம் இங்கு வர்ணிக்கப்படுகிறது. சிவபெருமான் முக்கியமானவர், ஏனென்றால் அவர் பகவான் விஷ்ணுவின் திருவடிகளை தலைமையிடமாக கொண்டு புனித கங்கை நீரை தன் தலையில் தாங்கி உள்ளார் இல்லையா. சோ யார் மீது அவர் தியானிக்கிறார்? சிவபெருமான், அதாவது மகாவிஷ்ணுவின் மீது அவர் வந்து தியானத்தை செய்கிறார் எப்பொழுதுமே இல்லையா. தன் தலையில் வந்து கங்கையையும் சூடியிருக்கிறார். பகவானையும் பிற தெய்வங்களையும் சிவபெருமான், பிரம்மன் உள்ளிட்டவர்கள் ஒரே நிலையில் வைப்பவர் உடனடி பாஷாண்டி அல்லது நாத்திகர் ஆகிறார் என்று ஹரிபக்தி விலாசத்தில் சனாதன கோஸ்வாமி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். யார் ஒருவர்கள் வந்து அதாவது எல்லாரையுமே ஒன்று, பகவானும் இவர்கள் எல்லாம் ஒன்று என்று எண்ணுகிறார்களோ அவர்கள் வந்து போலியான பக்தியை கொண்டவர்கள் என்று சொல்லப்படுகிறது. அப்படின்னா உண்மையான பக்தி எவ்வாறு வழிபாட்டு முறை செய்யணும்ன்றதே தெரியாம அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று அர்த்தம். எல்லோரும் சமம் என்று. தேவர்கள் எல்லாம் பகவானால படைக்கப்பட்டவர்கள். சோ முதன்மை ஸ்தானம் என்பது அவருக்கு கீழே தான் இவர்கள் எல்லாருமே என்பதை புரிந்த வண்ணம் பக்தி கொள்ள வேண்டும். அந்த நிலையை இல்லாம, அதாவது எல்லோரையுமே சமமாக எண்ணிக்கொண்டு நம்ம பக்தி கொள்றோம் பாருங்க, அது தவறான வழிபாடு என்பது ஹரிபக்தி விலாசத்தில் வந்து யாரால பாஷாண்டி, அதாவது நித்தியச்சாரா நம்ம படிச்சிருப்போம் இல்லையா, போலி மனிதன் என்று சொல்லப்படுகிறார். அப்படின்னா உண்மையான தாற்பயம் என்னவென்று, பகவானுடைய நிலை என்ன என்பதை வந்து சொல்லவில்லை. மேலும் பத்ம புராணத்துல 10 அபராதங்களில் இதுவும் வந்து 2வது அபராதமாக சொல்லப்படுகிறது இல்லையா. அதாவது தேவதாஸ்க்கு ஈக்குவலா பகவானை எண்ணுவது, இல்லை என்றால் பகவானை விட பகவானிலிருந்து இவர்கள் எல்லாம் வந்து சுதந்திரமானவர்கள் என்று எண்ணுவது, எல்லாம் அவர் கீழே வந்து இயங்கக்கூடிய அட்மினிஸ்ட்ரேஷன்ஸ் தான் இவங்க எல்லாம் கவனிச்சுக்கிறது இல்லையா. சோ இவர்கள் சுதந்திரமாக இயங்க முடியாது, அவருடைய மேற்பார்வையின் கீழே தான் இவங்க இயங்கணும். மேலும் அவர்கள் வழங்கக்கூடிய வரங்கள் அனைத்துமே எல்லாம் வல்ல இறைவன் அவர்களுக்கு வழங்கியது இல்லையா. எப்படி ஒரு கார்பரேட் ஆபீஸ் இருக்கு இல்லையா, ஒரு கம்பெனி ஓனர் இருக்கார், அவருக்கு கீழே ஒரு 10 மேனேஜர்ஸ் இருக்காங்க, 10 டிபார்ட்மெண்ட் இருக்கு, எல்லாருக்குமே அவங்களுக்கு ஒரு அத்தாரிட்டி வந்து கண்டிப்பா அந்த ஓனர் கொடுத்திருப்பார். எந்த லிமிட் வரைக்கும் அவங்களுக்கு வந்து பவர் இருக்குன்றது இல்லையா. அவங்க கீழே குரூப்பா வந்து வேலையாட்கள் செய்வார்கள் இல்லையா. நாம் எல்லாருமே வேலையாட்கள் தான் இங்க இந்த இடத்துல இல்லையா, மனிதர்களாகிய நாம். சோ நம்மளை எல்லாருமே வந்து நம்மளை எல்லாம் ஆளக்கூடிய தன்மையில யார் இருக்கிறது? தேவர்கள் இல்லையா. ஆனா அவங்களுக்கு அந்த பவர் கொடுத்தது யாரு? எல்லாம் வல்ல இறைவனாகிய சுப்ரீம் காட் இல்லையா. விஷ்ணு, மகாவிஷ்ணு, நாராயணன், கிருஷ்ணா, ராமா எல்லாருமே ஒண்ணுதான்.
ஓகே, சோ அவர் கொடுத்திருக்கக்கூடிய அந்த பவர் வந்து நாம இதுல இருந்து பார்க்கணும். சுப்ரீம் அப்படிங்கறத வந்து நாம புரிஞ்சுக்கிறோம். அபிஷியல் வந்து நம்ம நாராயணர், அன்அபிஷியல் கேஷுவலா நம்ம கிருஷ்ணர் என்று நாம கிருஷ்ணர்ல இருந்து விரிவங்கம் நாராயணர், இப்படி குவாலிட்டிஸ் எல்லாமே நாம பார்த்துட்டு வரோம். ஸோ வி ஷுட் நெவர் திங்க், சோ அதாவது இவர்கள் பகவானுக்கு சமமானவர்கள் அல்லது பகவானிலிருந்து அவர்கள் வந்து தனிப்பட்ட முறையில் இயங்குபவர்கள் என்று நாம நினைத்தால் அதுவே பெரிய அபராதம் என்று பத்ம புராணத்துல வந்து எடுத்துரைக்கிறது. ஸோ வி ஷுட் நோ த சிச்சுவேஷன், அதாவது பொசிஷன் ஆஃப் த சுப்ரீம் காட பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? சோ நம்ம யாரை வணங்கினாலும் வைகுண்டத்துக்கு போயிடுவோம்னு நினைக்கக்கூடிய தன்மை என்பது மிக மிக தவறானது. யாரை வணங்கினால் வைகுண்டம் போவோமோ அவரை வணங்கினால் மட்டும்தான் வைகுண்டம் போக முடியும். எந்த தேவதை வணங்கினாலும் அந்த தேவதை இருக்கக்கூடிய ஸ்தலத்திற்கு மட்டும்தான் நாம போய் சேர்வோம். இத வந்து நம்ம பகவத்கீதையிலுமே படிக்கிறோம் இல்லையா? சோ தேவர்களை வழிபட்டால் தேவ உலகங்களுக்கு செல்கின்றோம், முன்னோர்களை வழிபட்டால் முன்னோர்கள் வாழக்கூடிய ஜன உலகத்திற்கு செல்கின்றோம் இல்லையா? யாரை நாம வணங்குகிறோமோ அந்த உலகத்துக்கு தான் நாம போவோம். அதனால நாம என்னை வணங்குபவர்கள் என்னில் வாழ்கிறார்கள், என்னுடன் வசிக்கிறார்கள், என்னுடைய பரமத்தலத்தில் என்று பகவான் வந்து பகவத்கீதையிலேயே சொல்லியிருக்கார் இல்லையா? அதை நாம கண்டிப்பாக புரிந்து கொள்ள வேண்டும். அதை விட ஆத்தென்டிக்கான இன்ஃபர்மேஷன் எதுவுமே கிடையாது. ஸ்வயம் பகவானே பேசும்பொழுது நம்ம வந்து we have to accept it இல்லையா? பரம பகவான் விஷ்ணுவையும் தெய்வங்களின் சமமான நிலையை நாம் ஒருபொழுதும் கருதக்கூடாது. ஸோ இட் இஸ் அ வார்னிங் ஆக்சுவலி. இதெல்லாம் அபராதங்கள். நம்ம எப்ப சமமாக கருதுகின்றோமோ அது இட்செல்ஃப் அபராதம் இல்லையா? அதற்கான பலனை நாம அனுபவிக்க வேண்டும். அதனால நம்ம we should know the real position of the supreme personality of Godhead இல்லையா? கடவுளுடைய உயர்ந்த ஆளுமையுடைய நிலையை நாம புரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். இந்த பதத்தின் மற்றொரு குறிப்பிடத்தகுந்த அம்சம் என்னவென்றால், தொன்று தொட்டு ஜடசக்தியுடன் கொள்ளும் தொடர்பின் காரணமாக கட்டுப்படுத்தப்பட்ட ஆன்மாவின் மனம் பூவுலக இயற்கையின் மீது ஆதிக்கம் செலுத்த ஆசைகளின் வடிவில் மாசு குவியல்களை அடக்கியுள்ளது என்பதாகும். இது அழகான வர்ணனை, ரொம்ப அற்புதமா இந்த இது. நாம் எல்லாரும் இந்த இயற்கையோட ஜடசக்திகளோட தான் உழண்டு கொண்டிருக்கோம். 3 குணங்கள்ல தான் நாம, அதாவது கயிறு இந்த பக்கம் சத்துவம் இழுக்கிறது, அந்த பக்கம் ரஜோ இழுக்குது, இந்த பக்கம் தமசிக்கு இழுக்குது. மனசு எந்த பக்கம் ஸ்ட்ராங்கா போதோ அந்த குணாதிசயத்துக்கு ஏற்றவாறு ஒரு செயலை வந்து செயல்படுத்துகிறது இல்லையா? அது எதனால? இந்த ஆத்மா மேல குவிந்திருக்கக்கூடிய மாசுகள். இந்த 6 விதமான மாசுகள் எது? காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மக்ஷரம் இல்லையா? சோ அதாவது அகங்காரம், மக்ஷரம் என்பது பொறாமை, இப்படி இந்த மாதிரியான காமம் என்பது நம்முடைய அதாவது பேராசை இல்லையா? ஒன்றின் மீது அடைந்து விட வேண்டும் என்ற ஆசை, அது எதுவானா இருக்கட்டும், இந்த புலன்களுக்கு நாம திருப்தி கொடுக்கணும், அதற்காக நாம செயல்படுகின்றோம். இந்த மாசு மலை போன்றது, அதாவது ஒரு மவுண்டைன் மாதிரிதான். ஆனால் அது மலை அந்த மலையானது இடியேற்றத்தால் தாக்கப்படும் பொழுது, வஜ்ராயுதத்தால் தாக்கப்படும் பொழுது, வஜ்ராயுதம் என்பது எது இந்த இடத்துல நம்ம பார்க்கணும்னா பக்தியின் கொண்டு இல்லையா? தகர்த்து எறியப்படும் பகவானது பாத கமலங்களை தியானித்தல். எவ்வாறு அவருடைய பாத கமலங்களை எண்ணி தியானித்து அதாவது பக்தியை நம்ம வளர்த்து கொள்ளும் பொழுது அதுதான் வந்து இடி ஆயுதம் என்று சொல்லப்படுகிறது. அந்த மலை வந்து அதாவது பொடிப்பொடியாக சிதறுகிறது. அப்படின்னா இந்த 6 விதமான அழுக்குகள் எல்லாமே வந்து நம்ம விட்டு நீங்கக்கூடிய மார்க்கத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கிறது. யோகியின் மனதில் மாசாகிய மலையை தகர்த்தெறியும் இடியேறாக செயல்படுகிறது. ஒரு யோகி தன் மனதில் உள்ள மாசாகிய மலையை தூளாக்க விரும்பினால் அவர் பகவானது பாத கமலங்களில் கவனம் செலுத்த வேண்டும். சொல்யூஷன் கொடுத்தாச்சு இல்லையா? மனச பகவானுடைய திருப்பாதங்களை எண்ணிக்கொண்டு நாம பக்தி கொள்ளணும். வெறுமை அல்லது அருவத்தன்மையை கற்பனை செய்யக்கூடாது. மாசு மலை போல சேர்ந்துள்ளதால் ஒருவர் நீண்ட காலத்திற்கு பகவானின் பாத கமலங்களை தியானிக்க, ஏன்னா இதுதான் எத்தனை ஜென்மத்தினுடைய அழுக்கோ நம்ம ஹிருதயத்துல வந்து இருக்கக்கூடிய அந்த ஆன்மா மீது படிஞ்சிருக்கு. அதை வந்து நம்ம கிளியர் பண்ணிட்டே வரோம் இல்லையா? சோ ரொம்ப அழுக்கா இருக்கக்கூடிய வீட்டை வந்து 4 முறை தேய்ச்சி கழுவுவாங்க இல்லையா? அதுக்கப்புறம் தான் ஓரளவுக்கு வரும். அதுக்கப்புறம் வந்து பெயிண்டிங், அதுக்கப்புறம் பாலிஷிங், அப்பதான் அது புதுசா நடக்கும் இல்லையா? அதே போலதான் நம்ம எத்தனை ஜென்மங்கள்ல வந்து பண்ண அதாவது பாவ காரியங்கள் எல்லாமே அது ஆசையால இருக்கலாம், அதாவது காமத்தால இருக்கலாம், குரோதத்தால இருக்கலாம், லோபத்தால இருக்கலாம், மோகத்தால் இருக்கலாம் இல்லையா? மதத்தால் இருக்கலாம், மதம் என்றால் அகங்காரத்தால் இருக்கலாம், மக்ஷரம் அதாவது பொறாமையால செய்திருக்கலாம். இப்படிப்பட்ட செயல்களுடைய பலன்கள் எல்லாமே வண்டியா நம்ம மனசுல வந்து பதிஞ்சிருக்கு. அதை வந்து எவ்வளவு தேய்ச்சி கழுவணும் இல்லையா? நம்ம
அது பக்தியால தான் அதை வந்து கிளியர் ஆகும். ஆயினும் தொடர்ந்து பகவானின் பாத கமலங்களை நினைக்கும் பழக்கமுடைய ஒருவருக்கு இது வேறுபட்ட பொருளாகும். அதாவது இப்படியே நம்ம வந்து பக்தியில நிலை பெறும் பொழுது இவ்வாறு செயல்படும் பொழுது இது வேறுபட்ட பொருளா எவ்வாறு என்பதை பின்னாடி வர பார்க்கலாம். பக்தர்கள் பகவானின் பாத கமலங்கள் மீது ஆழ்ந்து மனதை நிலை நிறுத்தி இருக்கிறார்கள். அதனால் அவர்கள் வேறு எதையும் நினைப்பதில்லை. ஒரு முறை நம்ம அதை போக்கஸ் பண்ணி நிலைப்படுத்திட்டா எப்பவுமே நம்ம தியானத்துல போகும்போது அவருடைய திரு பாதங்கள் வந்து நம்ம மனசுல வந்து நிற்கும். யோக முறையை பயிற்சி செய்பவர்கள் ஒழுங்குமுறைகளை பின்பற்றி அதன் மூலம் வந்து ரெகுலேஷன்ஸ் இல்லையா புலன்களை கட்டுப்படுத்தி பின்னர் நீண்ட காலத்திற்கு தான் அவங்க தியான பயிற்சி வந்து அவ்வளவு சுலபம் கிடையாது. ஏன்னா கர்மேந்திரியங்கள் ஞானேந்திரியங்கள் இல்லையா புலன்கள் செயல்கள் இதெல்லாம் மனசு புத்தி இது எல்லாத்தையும் அடக்கணும் அவங்க. இதெல்லாம் நம்ம பக்தனுக்கு இதை பத்தி யோசிக்க வேண்டியதே அவசியம் கிடையாது. வெறுமனே அந்த பக்தி பாவத்தோட போய் பகவானுக்கு திருத்தொண்டு புரிந்தாலே ஆட்டோமேட்டிக்கலி பகவான் வந்து நிலை பெறுகிறார். இங்கு இது பகவத சரணார விந்தம் என்று சிறப்பாக குறிப்பிடப்படுகிறது. ஒருவர் பகவானின் பாத கமலங்களை நினைக்க வேண்டும். ஒருவர் சிவபெருமானின் அல்லது பகவான் பிரம்மனின் அல்லது தேவி துர்கையின் பாத கமலங்களை விடுதலை பெறும் பொருட்டை நினைக்க முடியும் என்று மாயாவாதிகள் கற்பனை செய்கின்றனர். கண்டிப்பா முடியாது. சோ நாம கைலாயத்திற்கு தான் போக முடியும் இல்லையா, மகேஷதாமாக்கு தான் போக முடியும். சோ பிரம்மரை நம்ம தியானித்தால் சத்தியலோகத்திற்கு தான் செல்ல முடியும். எல்லாமே இந்த இகலோகத்துலதான் இருக்கு இல்லையா, இந்த பௌதீக உலகத்துலதான் இருக்கு. பௌதீக உலகத்துல நம்ம எந்த உலகத்துக்கு போனாலும் மீண்டும் இந்த இடத்துல திரும்பி வருவோம். அதை நாம கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். பகவத என்றால் பரமபுருஷ பகவானாக விஷ்ணுவின் என்று பொருள், வேறு யாரும் அல்ல. இந்த பதத்தில் உள்ள மற்றொரு குறிப்பிடத்தக்க சொல் சிவ சிவோ அபூத் என்பதாகும். அவருடைய உடலமைப்பு நிலையால் சிவபெருமான் எப்பொழுதும் சிறந்தவராகவும் மங்களமானவராகவும் உள்ளார். ஆனால் அவர் பகவானின் பாத கமலங்களிலிருந்து வெளிவரும் கங்கை நீரை தன் தலையில் ஏற்றுக்கொண்டுள்ளதால் அவர் மேலும் அதிகமான மங்களம் உடையவராக முக்கியமானவராக ஆகின்றார். பியோர் டிவோட்டி இல்லையா, ஹையஸ்ட் டிவோட்டியே யாரு, சிவபெருமான் தான் இல்லையா. இங்கு பகவானின் பாத கமலங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பகவானின் பாத கமலங்களுடன் தொடர்பு கொள்ளும் சிவபெருமானின் முக்கியத்துவத்தை உயர்த்துகிறது என்றால், அதாவது அவர் பகவானுடைய பாத கமலங்களை எண்ணி தியானம் செய்தே அவர் வந்து இந்த நிலையை அடைந்தார். சோ நாம வி கிவ் சோ மச் ரெஸ்பெக்ட் டு சிவபெருமான் இல்லையா. சோ அப்படி இருக்கும் பொழுது அப்படிப்பட்ட ஒரு இது நாமெல்லாம் கூட அந்த மாதிரி செய்தால் வேறு சாதாரணமாக வாழும் உயிரினங்களை பற்றி சொல்வதற்கு என்ன இருக்கிறது இல்லையா. தூய பக்தி தொண்டு ஒருவரை உடைய மதிப்பையும் வந்து நல்ல ஒரு நிலையம் எப்பவுமே ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் நாம் எல்லாருமே தூய பக்தி தொண்டு செய்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். ஸோ நம்ம பூஜை புனஸ்காரங்கள் செய்யும் பொழுது நம்ம பகவானை திரு பாதங்களை எண்ணிக்கொண்டே நம்ம செய்து கொண்டே போனாலே போரும். ஒரு நிலை வந்து பெறும் பொழுது பகவானுடைய தரிசனமும் நமக்கு கிடைக்க பெறும். ஹரே கிருஷ்ணா. பஞ்சகல்பதாரூபியச்ச கிருபா சிந்துபியே வச்ச பதீதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे,